Mataji. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் கிளம்புறேன். ஹரே கிருஷ்ணா. தானிஷ் மேம். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மேம். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. Hare Krishna ஹரே கிருஷ்ணா Mataji. Hare மேம். Krishna ஈவினிங் ஐ Mataji. டேக் ஓவர் மேம் 4 or யா 5. இன்னைக்கு இல்ல பக்தி வைபவ கிளாஸ் நாளைக்கு பண்றேன். ஏன்னா இன்னைக்கு நான் ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கேன். நான் கிளம்புறேன். ஹரே கிருஷ்ணா. தானிஷ் மேம். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மேம். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. Hare Krishna ஹரே கிருஷ்ணா. Mataji. மேம், பக்தி சாஸ்திரி கிளாஸ் இன்னைக்கு இருக்கும். 4 or 5 மோகன்தாஸ் பிரபு ஆல்ரெடி போட்டிருக்காரு. அதை வச்சு ஜாயின் ஆகுங்க. நாளைக்கு பண்றேன். ஏன்னா ஹரே இன்னைக்கு கிருஷ்ணா. நான் சரியா ஊருக்கு இருக்கு. கிளம்பிட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. தானிஷ் மேம். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. மேம், பக்தி சாஸ்திரி கிளாஸ் இன்னைக்கு இருக்கும். 4 or 5 மோகன்தாஸ் பிரபு ஆல்ரெடி போட்டிருக்காரு. அதை வச்சு ஜாயின் ஆகுங்க. சரியா இருக்கு. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். Hare Krishna Hare Krishna Mataji. Hare ஹரே Krishna. கிருஷ்ணா. இன்னைக்கு Mataji. நான் 5:30 மணிக்கு தான் போய் இறங்குவேனே. 5:30 மணிக்கு இறங்குவேன் ட்ரெயின்ல இருந்து. அதனால கஷ்டம் எனக்கு. ஸோ நாளைக்கு எடுக்கிறேன். நான் நாளைக்கு நாளன்னைக்கு 2 நாள் வில் டேக் பக்தி வைபவம். ஓகே ஃபைன். ஆஸ் யூஷுவல் அதர் கிளாஸஸ் எல்லாமே இருக்கும். மார்னிங் கிளாஸஸ் எல்லாமே இருக்கும். ஓகே. ஸோ ஒன்லி திங் ஜர்னி டைம், அதனால எனக்கு முடியாது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. Pranam Mataji. Pranams Mataji. I think hope everything is going good. I think level 1 classes எல்லாமே வந்து ஒரு உத்வேகத்தோட வந்து தொடங்கியிருக்கு. நான் அங்க மாதாஜி பாத்துட்டு உங்களோட தான் மாதாஜி இப்ப வரேன். அங்க இருந்து அட்டன் பண்ணிட்டு தான் இங்க வரேன் மாதாஜி. ஃபைன். நல்லா இருக்கு. எப்படி மாதாஜி எடுக்கிறாங்க, எந்த மாதிரி எடுக்கிறாங்கன்னு ஒரு ஐடியா கிடைக்குங்கிறதுக்காக பார்த்துட்டு அவங்க கிட்டயும் பேசினேன். அவங்க இந்த மாதிரி எடுங்க, நான் அவங்களையும் கிட்ட பேசினாங்க. குட். அப்புறம் நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணிட்டோம். எஸ் எஸ். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. ओके. Hare Krishna Mataji. வாழ்க வளமுடன் Thank Mataji. you Mataji. Wish you the same. Hare Krishna. Hare Krishna. So Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. ஸோ நான் உங்களுக்கு ஐ திங்க் 21லேருந்து படிக்கணும். ஆனால் 20க்கு நான் வந்து பொருள் கூறணும் இல்லையா? பொருள் சொல்லணும். இஃப் ஐ எம் ரைட். சொல்லிட்டேனா இது? இல்லை சொல்லலை. ஓகே. ஸோ 20க்கு நான் சொல்கிறேன். இப்போ 21 வாசிங்கோ எல்லாரும். திருஷ்ட்வா ஸ்மரஹ கர்மத ஆத்மனோ வை பர்துர் கந்துர் பவதः சானுமன்யே யதா சதோதானயா நதி அபவாத் சமூலயிஷ்டோ விவகாரஹ மார்கஹ. இது படிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். விவகார மார்க்க இது படிச்சிட்டோன்னு நினைக்கிறேன். இல்லை எஸ் படிச்சிட்டோம். ஸோ ஐ திங்க் 22 சதா வியக்னிதாபம் வயசோ அபிதாபஸ் தத்தாவதஸ்தண்டுவ கர்வரந்திஹி தேஹேந்திரியாஸ்வாசய ஷன்னிகர்ஷாத் தத் சம்ஸ்ருதே புருஷானுரோராத். ஐ திங்க் நான் கரெக்டான பதம் தான் படிக்கிறேன்னா? கரெக்ட் தான் மாதாஜி. அந்த இது வரைக்கும் தான் படிச்சோம். ஓகே ஓகே.
உடல் பருமன் இதெல்லாம் படிச்ச மாதிரி இருக்கு எனக்கு. பால் ஊற்றி அரிசி இதை நான் எக்ஸ்பிளனேஷன் கூட பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் மாதாஜி. மாதாஜி 23 சொல்லணும் மாதாஜி. 23 தான் படிக்கணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாஸ்தாவிகோப்தா நிருபதி பிரஜானாம் யஹ கிங்கரோ வைனாபி நஷ்டி பிஷ்டம் ஸ்வதர்மம் ஆராதனம் அச்சுதஸ்ய யத் இஹமானோ விஜஹாதி அகௌகம். எஸ் ஜெயந்தி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாஸ்தாவி கோப்தா திரிபதி பிரஜானாம் யா கிங்கரோ வைனா பினஸ்டி பீஷம் ஸ்வதர்மம் ஆராதனம் அச்சுதஸ்ய யத்தீஹா மானோ விஜகாதி அகௌகம். சாஸ்தா ஆளுநர், அபிகோப்தா தனையனின் நலன் விரும்பப்படி தந்தை இருப்பது போல் குடிமக்களின் நலன் விரும்புபவர். நரு பதி அரசர், பிராஜானாம் குடிமக்களின், யா அவர், கிங்கர கட்டளையை மேற்கொள்வோன், வை உண்மையில் நா இல்லை, பினஸ்டி பிஷ்டம் அரைத்த மாவையே அரைத்தல், ஸ்வதர்மம் சுதர்மம் ஆராதனம் வழிபடுதல், அச்சுதஸ்ய முழுமுதற் கடவுளின், அது ஈகமானா செய்தல், விஜகாதி அதிலிருந்து அவர்கள் விடுதலை பெறுதல், அக ஓகம் எல்லா விதமான பாவச் செயல்கள் மற்றும் தவறான செயல்கள். மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய பெரியவரே, நீர் அரசனுக்கும் குடிமக்கனுக்கும் உள்ள உறவு அல்லது எஜமானனுக்கும் சேவனுக்கும் இடையேயுள்ள உறவு நிரந்தரமானது அன்று என்கிறீர். ஆனால் அவ்வுறவு தற்காலிகமானதே. எனினும் ஒருவன் அரசனாக பொறுப்பேற்று கொண்டவுடன் அவனது கடமை மக்களை ஆட்சி செய்து சட்டத்திற்கு புறம்பாக நடப்பவர்களை தண்டிப்பதாக இருக்கிறது. இவர்களை தண்டிப்பதன் மூலம் அவன் குடிமக்களை சட்டத்திற்கு கீழ்ப்படிய வைக்கிறான். மேலும் செவிட்டு ஊமையாக இருக்கும் ஒருவனை தண்டிப்பது தின்றதையே மீண்டும் தின்னுவது போலும், அரைத்த மாவையே அரைத்தது போலும் என்றும், அதனால் பயனொன்றும் இல்லை என்று முழுமுதற் கடவுளின் கட்டளைக்கிணங்க ஒருவன் அவனது சுதர்மத்தில் ஈடுபடும் பொழுது அவனது பாவச் செயல்கள் நிச்சயம் குறையும். ஆகையினால் ஒருவன் அவனது சுதர்மத்தில் கட்டாயமாக ஈடுபடுத்தப்பட்ட போதிலும் அவன் நன்மையே அடைகிறான். ஏனென்றால் அவன் தனது பாவச் செயல்கள் அனைத்தையும் இவ்வழியே வென்றுவிடுகிறான். பொருளுரை. ரகுகண மன்னனின் இந்த வாதமானது மிகவும் வலுவானதாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தனது பக்தி ரசாமிரத சுந்திவில் 1.2.4 கூறுகிறார். தஸ்மாம் கேனாபி ஏன மன கிருஷ்ண நிவேசயேத் என்று. எவ்வாறேனும் ஒருவன் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட வேண்டும். உண்மையில் ஒவ்வொருவனும் கிருஷ்ணரின் நித்திய தொண்டனே ஆவான். ஆனால் மறதியின் விளைவாக ஒருவன் மாயையின் நித்திய தொண்டனாக இருக்கிறான். மாயைக்கு பணியாளனாக ஒருவன் இருக்கும் வரையில் அவன் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. எமது கிருஷ்ண பக்தி இயக்கம் மக்களை பகவான் கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபடும் முயற்சியினை குறிக்கோளாக கொண்டிருக்கிறது. அதுவே அவர்களை அனைத்தும் பௌதீக மாசுக்கள் மற்றும் பாவச் செயல்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு உதவுகின்றது. தவத்தினால் ஒருவன் தூய்மை பெறுவதோடு வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை குடிமக்கள் அடைவதற்கு தகுதியுடையவனாகிறான். அரசரின் கடமை குடிமக்களை இவ்வழியில் கிருஷ்ண உணர்வு பெறச் செய்வதேயாகும். இது அனைவருக்கும் நன்மை அளிக்கும். துரதிருஷ்டவசமாக அரசன் அல்லது ஜனாதிபதி மக்களை பகவான் தொன்றுக்கு பதிலாக புலனுகர்ச்சியில் ஈடுபட செய்கிறார். இச்செயலினால் எவருக்கும் எந்த நன்மையும் விளைந்துவிடப் போவதில்லை. மன்னர் ரகுகணன் மானுட பரதரை பல்லக்கு தூக்க செய்வதில் பெருமுயற்சி உடையவனாக இருந்தான். இது கூட அரசனுக்கு புலனுகர்ச்சியின் ஒரு வடிவமேயாகும். மாறாக ஒருவன் பகவானின் தொன்றுக்காக பல்லக்கை தூக்கினால் என்றால் அது நிச்சயம் பயனுடையதாகும். கடவுள் நம்பிக்கையற்ற இச்சமுதாயத்தில் ஒரு குடியரசுத் தலைவர் மக்களை பக்தி தொண்டில் அல்லது கிருஷ்ண உணர்வில் விழிப்படைய செய்தார் என்றால் அவர் குடிமக்களுக்கு உண்மையில் சிறந்த சேவை செய்வராகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலாவதி மாதாஜி அடுத்து வாசிங்கோ. தன்மே பவான் நரதேவாபிமான மதேன துச்சீக்ருத சத்தமஸ்ய க்ரூஷிஷ்ட மைத்ரி திருஷம் ஆர்த்தபந்தோ
यदा तरे सत् अव्यक्त्यानम् अम्हः. Yes, passing. हरे कृष्ण माताजी। Hare Krishna. तन्मे भवान् नरदेवाभिमान मदने तुस्तुत सत्तमस्य त्रिशिष्ट मैत्री त्रिशम् आतबन्धो यदा तदे सत् அவத்தியானம் அம்பக தத் ஆகையினால் மே எனக்கு பவான் நீவீர் நர தேவ அபிமான மதனே அரசனின் உடல் பெற்றதினால் விளைந்த மதியினத்தாலும் பெருமையினாலும் துஷீந்தே அவமதித்திருக்கிறார். சத் தமஸ்ய மனிதர்களில் சிறந்த நீர், கிருஷிஷ்ட அருள் கூர்ந்து காட்டுவீராக, மைத்ரி திரிஷம் ஒரு நண்பனை போல் கருதி உமது அளவற்ற கருணையினை ஆர்த்த பந்தோ ஓ துன்புறுவோரின் நண்பனே. யதா ஆகையினால் தரே நான் அதிலிருந்து நிம்மதி பெறுவது சத் அவத்தியானம் போன்ற மகானை புறக்கணித்தது அம்க பாவம். மொழிபெயர்ப்பு. ஓ துன்புற்றோரின் சிறந்த நண்பரே, நீர் கூறிய அனைத்தும் எனக்கு முரண்பாடாகவே தோன்றுகின்றது. உம்மை அவமதித்ததின் மூலம் மாபெரும் குற்றம் செய்துள்ளேன். ஓர் அரசனின் உடலை பெற்ற காரணத்தினால் நான் வீண் பெருமை கர்வத்தோடு இருந்தேன். இதனால் நான் நிச்சயம் குற்றவாளியே ஆவேன். ஆகையினால் உமது அளவற்ற கருணை நிறைந்த பார்வையினை காட்ட வேண்டுமென்று பிரார்த்திக்கின்றேன். எனக்காக இதனை செய்தால் உம்மை அவமதித்ததனால் விளைந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெறுவேன். பொருளுரை. ஒரு வைணவனுக்கு தவறிழைப்பதன் மூலம் ஒருவன் அவனது ஆன்மீக செயல்கள் பயனின்றி போகின்றன என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறுகிறார். வைணவனிடம் தவறு செய்வது மத யானை குற்றமாகும். மிகுந்த பாடுபட்டு வளர்த்த தோட்டத்தினை ஒரு மத யானை ஒரு நொடியில் அழித்துவிடும். பக்தி தொண்டில் உயர்ந்த நிலைக்கு ஒருவன் வரலாம். ஆயினும் அவன் ஏதோ ஒரு வழியில் ஒரு வைணவனிடம் தவறு செய்தான் என்றால் முழு அமைப்பும் அழிந்துவிடும். ரகுகண மன்னர் பரதரை அறியாது அவமதித்து விட்டார். இருந்த போதிலும் அவரது நற்புத்தி காரணமாக அவர் மன்னிப்பை வேண்டுகிறார். வைஷ்ணவ அபராதத்தில் இருந்து விடுதலை பெற இதுவே சிறந்த முறையாகும். கிருஷ்ணர் எப்போதும் எளிமையானவர், இயல்பாகவே கருணையுடையவரும் ஆவார். ஒரு வைணவரின் திருவடிகளுக்கு ஒருவன் தவறிழைத்து விட்டால் உடனடியாக அவன் அவரிடம் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். அப்போதுதான் அவனது ஆன்மீக முன்னேற்றம் தடைப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ Mataji. Says Lakshmi Mataji. Na vikriya vishwa shukruta sahasya samyena vidha vimedastavabi mahat vimanat svakradatmi matrun nangshayadi adurat abhi swavanihi. हरे कृष्ण माताजी प्रवीण प्रणाम। न विक्राय विश्वसुकृत्सगस्य साम्येन विदापि मदस्ते द्वाभि महद्विमानस्वकृतात्मि मातॄन् नक्ष्यति अदूरत् अभिस्वबानिः न இல்லை விக்ரியா பொருள் மாற்றம் விஸ்வசுக்ருத் அனைவரின் நண்பரான முழுமுதற் கடவுள் ஷாம் ஏன உமது மனத்தின் நடுநிலை நோக்கின் காரணமாக வீத அபிமேத உடற்கருத்தினை முற்றிலும் துறந்தவர் தவ உமது அபி உண்மையில் மகத் விமானாத் ஒரு சிறந்த பக்தனை அவமதித்ததின் ஸ்வக்ருத்தாத் எனது செயலில் இருந்து ஹி உறுதியாக மாத்ருக் என்னை போன்ற ஒருவன் சூலபாணி சிவபெருமானை போன்ற சூலபாணிகி போன்று ஆற்றலும் மிக்கவர் ஏனும். மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய பெருந்தகையீர், நீரே அனைத்து உயிர்களின் நண்பராக விளங்கும் முழுமுதற் கடவுளின் நண்பராவீர். நீர் அனைவரிடத்தும் சமநோக்கு உடையவர் என்பதோடு உடற்கருத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கின்றேன். உம்மை அவமதித்ததின் மூலம் நான் பெரும் குற்றம் செய்திருக்கின்றேன். உம்மை அவதித்த
அவமதித்தனால் நீர் எந்தவிதமான நன்மையோ அல்லது தீமையோ அடைந்து விட மாட்டீர். நீர் உனது தீர்மானத்தில் உறுதியுடன் இருக்கின்றேன். ஆனால் நானோ ஒரு குற்றம் இழைத்திருக்கின்றேன். ஒரு வைணவனின் தாமரை திருவடிகளுக்கு இழைத்த குற்றத்தின் காரணமாக நான் சிவபெருமானை ஒத்த ஆற்றல் பெற்றிருந்தாலும் தங்கள் முன் தோற்று விடுவேன். பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதாருக்கு ஜெய். ரகுண மன்னர் மிகுந்த அறிவாளி. ஒரு வைணவரை அவமதிப்பதால் விளையும் நன்மை தீமை நன்கறிந்தவர். ஆகையால் அவர் மானுட பரதரிடம் இருந்து மன்னிப்பை வேண்டி பெறுவதில் மிக்க ஆர்வமுடன் இருந்தார். ரகுணன் மன்னரின் காலடிகளை பின்பற்றி ஒரு வைணவரின் தாமரை திருவடிகளுக்கு குற்றமிழைக்காது அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருத்தல் வேண்டும். ஸ்ரீல பிருந்தாவனதாச தாகூர் தனது சைத்தன்ய பாகவத்தில் மத்திய 13வது கூறுகிறார். சுலபானி சமயதி பக்த நிந்தாகரே பாகவத பிராமண ததாபி சுக்ரமரே கேன வைஷ்ணவரே நித்தே சர்வக்ய ஹயே சே ஜனேரே அத பாத சர்வ சாஸ்திரே கையே. ஒருவன் திரிசூலத்தினை கைகளை உடைய சிவபெருமானை போன்று ஆற்றல் மிக்கவராக இருந்த போதிலும் அவன் ஒரு வைணவனை அவமதித்தான் என்றால் அவன் தனது ஆன்மீக நிலையில் இருந்து நிச்சயம் கீழே விழுவான். இதுவே வேதங்கள் அனைத்தின் தீர்ப்பாகும். அவர் மேலும் சைத்தன்ய பாகவத்தில் மத்திய 22 கூறுகிறார். வைஷ்ணவேரே நிந்தா கரிபேக யாரகன தாரா ரக்ஷ சாமர்த்திய நகீன கோண ஜன சூலபாணி சமயதி வைஷ்ணவேரே நிந்தே ததாபிக நாசயாய கஹே சாஸ்திர விருந்தே இகான மானியா ஏ ஜூன நிந்தாகரே ஜன்மமே ஜன்மே சே பாபிஷ்ட தெய்வ தோஷ மரே. வைஷ்ணவரை நிந்தனை செய்யும் ஒருவனை யாராலும் காப்பாற்ற முடியாது. சிவபெருமானை போல சக்தி உடையவராக ஒருவன் இருந்த போதிலும் அவன் வைணவரை நிந்தித்தான் என்றால் நிச்சயம் அழிந்து போவான். இதுவே சாஸ்திரங்களின் தீர்ப்பாகும். ஒருவன் சாஸ்திரங்களின் தீர்ப்பை மீறி ஒரு வைணவரை நிந்தித்தான் என்றால் அவன் பிறவிகள் தோறும் துன்புறுவான். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 10வது அத்தியாயமான மானுட பரதருக்கும் மகாராஜ மன்னர் ரகுணனுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. நாம் இப்ப 23வது ஸ்லோகத்தில் சாஷ்டா விகோப்தா நிருபதி பிரஜானாம் யஹ கிங்கரோ வைனாபி நஷ்டிபிஷ்டம் ஸ்வதர்மம் ஆராதனம் அச்சுதஸ்ய யத் இஹ மானோ விஜஹாதி அகௌகம். ஸோ இப்போ மீண்டும் ரகுகணன் மன்னர் கண்டினியூ பண்றார் இல்லையா? அவர் செய்த தவறு எல்லாமே அவர் உணர்கின்றார். நாம செய்த தவறு என்பதை உணர்வதே மிகப்பெரிய, நம்ம தவறு செய்துட்டு நம்ம அதை தவறாக செய்து விட்டோமே அப்படிங்கிற அந்த மன வருத்தம் இருக்கு பாருங்க, அதுலயே நமக்கு பாதி பாவங்கள் தீர்ந்து போயிடும். அக்செப்டன்ஸ்லயே நமக்கு பாதி தீரும். அதோட நாம யாருக்கு அந்த குற்றம் இழைத்தோமோ அந்த குற்றம் இழைத்தவரிடத்துல போய் நம்ம நம்முடைய அகங்காரத்தெல்லாம் விடுத்து நான் இந்த தவறு தெரியாம செய்துட்டேன், என்னை மன்னிச்சுட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நம்ம கேட்கிறோம் பாருங்க. அப்போ மீதம் இருக்கக்கூடிய அந்த பாவத்திலிருந்துமே நமக்கு விடுதலை உண்டு. எப்ப அந்த உணர்வு இல்லாம நாம செய்தது தவறு என்றதே இல்லாம தெரிஞ்சும் கூட நம்ம என்ன பண்ணோம், சில சமயத்துல நான் தான் ரைட்டுன்னு வாதிக்கக்கூடிய பௌதிகவாதிகள் நாம். ஸோ இன் ஜென்ரலா பக்தர்களுக்கு இது அப்ளிகபிள் கிடையாது. பக்தர்கள் கண்டிப்பா அட்லீஸ்ட் உள்ளுக்குள்ள அவங்களுடைய மனசாட்சி என்பது உறுத்தும் இல்லையா? ஸோ அவங்க மனசாட்சி, ஐயோ நாம் தவறு இழைச்சிட்டோமே, இந்த உந்துதல் ஒவ்வொரு பக்தனுக்குமே உண்டு. ஆனா அவன் பக்தனாக ஆகியிருந்தான், இன்னும் கனிஷ்ட அதிகார நிலையிலே இருந்தான்னா அவனுக்கு கண்டிப்பா விளங்காது. ஸோ ஓரளவுக்கு உணர்வு, ஓரளவுக்கு புரிதல், பக்தியினுடைய மகத்துவம் தெரிந்து பக்தி தொண்டில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய செயல்கள் ரைட்டா தப்பான்றத ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த இது பகவான் அவங்களுக்கு அருள் பாலிக்கிறார்.
நாம செய்யறது வந்து அடுத்தவங்களுக்கு கஷ்டமா இல்லை நமக்கு மட்டும்தான் கஷ்டமா, இப்படி எல்லாத்தையுமே நம்மளால அலசி ஆராய முடியும் பக்தி தொண்டில் இருப்பவங்களுக்கு. ஆனா அதே பக்தர்கள் அற்றவர்களுக்கு வந்து அந்த உணர்வு என்பது இருக்காது. ஏதோ ஒண்ணுத்துல வந்து அவங்களால வந்து ரொம்பவே அலசி ஆராய்ந்தாங்கனாக்கா அந்த அந்த ஒரு பார்வைக்கே அவங்க எடுத்துட்டு போக மாட்டாங்க. தான் செய்த செயல் சரியா தவறா என்ற அந்த ஒரு எண்ண ஓட்டத்திற்கே வந்து பக்தர் அல்லாதவர்கள் போக மாட்டாங்க. என்ன இருந்தாலும் தான் செய்ததுதான் ரைட் இல்லையா? தான் இழைத்த தவறினால் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தையுமே உருவாக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆனா அதுக்கு மூல காரணம் நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா, அவன் அப்படி செய்தான் அதனாலதான் நான் இப்படி செய்தேன் அப்படின்னு ஒரு நம்ம எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருவோம். ஸோ வீல் ஜஸ்டிஃபை அவர் செல்ஃப், நாம வந்து நம்மளை பத்தி வந்து நான் பண்ணது ரைட் அப்படின்னு சொல்லிட்டு வாதிக்க ஆரம்பிப்போம். ஆனா உண்மையிலே அவ்வாறு நாம செய்யவே கூடாது. எந்த ஒரு செயல் செய்தாலும் இல்லையா, அதுல நம்முடைய பகுதி என்ன, பிரத்தியாருடைய பகுதி என்ன, ஸோ யார் மீது இதுல வந்து அதிகமாக வந்து இந்த செயல் வந்து ஆழ்ந்து இருக்கிறது, என்ன சொல்லுவாங்க, டிபெண்ட்னு சொல்லுவாங்க, அப்படின்னா சார்ந்து இருக்கிறது இல்லையா? ஸோ அப்படி அந்த நபர் தான் வந்து மூல காரணமே. ஸோ அதனால நம்ம அடுத்தவங்க மூல காரணம் என்றதை அலசி ஆராயாம இந்த செயல்னால ஏற்பட்ட விளைவுகள் எப்படி இருக்கும்ன்றது வந்து ஆராய சென்றால் ஆட்டோமேட்டிக்கலி எல்லோருடைய அதாவது எல்லோருடைய செயல்களை பற்றியும் நம்மளால வந்து உணர்வுபூர்வமா வந்து சொல்ல முடியும் இல்லையா? உண்மையிலேயே அடுத்த நபர் வந்து தவறை இழைத்திருந்தாலும் நடந்து முடிந்த கதைக்காக நம்ம எப்பொழுதுமே வாதித்து கொண்டிருப்பது என்பது அதாவது வீணான செயல் இல்லையா? ஆனா அதை வந்து அவங்களுக்கு கம்யூனிகேட் மட்டும் நம்ம கண்டிப்பா பண்ணணும். ஸோ அதாவது நிமித்த மாத்திரம் அவங்களுக்கு வந்து இதுதான் இன்ஃபர்மேஷன் ஆச்சு அப்படிங்கிறத சொல்ல வேண்டியது நம்ம கடமை. அது மட்டும் தான் நம்ம செய்யணும். அதை விடுத்துட்டு நம்ம அதையே பிடிச்சிட்டு உட்காந்துட்டு அவங்க கிட்ட வந்து மணிக்கணக்கில் வந்து சண்டை போடக்கூடாது. அது மிக மிக தவறானது. ஸோ இங்கே ரகுகரனுடைய உயர்வான குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம இங்கே பார்க்குறோம் இல்லையா? ஒரு அரசனுக்கும் குடிமகனுக்கும் உள்ள உறவு, ஒரு எஜமானருக்கும் தொண்டனுக்கும் இருக்கக்கூடிய உறவு இல்லையா, நிரந்தரமானது என்று எண்ணுகிறேன் இல்லையா? அது சாரி, நிரந்தரமானது என்று அப்படின்னா இல்லை அப்படின்னா எந்த ஒரு உறவு முறைகளுமே இந்த இடத்துல நிரந்தரம் கிடையாது. எல்லாமே தற்காலிகம் தான், சில காலங்கள் மட்டும்தான். இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு போன பிறகு தான் வாழ்ந்த குடும்பத்தோட எந்த சம்பந்தமுமே கிடையாது இல்லையா? பிசிக்கலி எந்த சம்பந்தமே இல்லாம போயிடுறாங்க. பிற்காலத்துல அவங்க பிண்டம் வச்சு நம்ம அதாவது மகாவிஷ்ணுவுக்கு வந்து இது நைவேத்தியம் பண்ணி நம்மளை வந்து அதாவது மாட்டின்னு இருக்கக்கூடிய நரக உலகத்துலேருந்து நம்மளை விடுவிக்க மாட்டாங்களா என்பது அவங்களுடைய புத்தி கூர்மையை பொறுத்து தான். ஸோ இது கண்டிப்பாக ஸ்ராதம் என்பது இட் இஸ் அப்ளிகபிள் ஃபார் எவ்ரி ஒன் இல்லையா? ஸோ அப்போ நம்முடைய தாய் தந்தையினுடைய இந்த ஜீவனம் அவங்க மூலியமா நம்ம இந்த இடத்துக்கு வராமல் இருந்திருந்தா நம்ம வந்து இவ்வளோ அச்சீவ் பண்ணியிருப்போமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இல்லையா? ஏன்னா அவங்களுடைய இறைவனுடைய கிருபை, எல்லாவற்றுக்கும் இறைவனுடைய கிருபை தான், யாரையும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குரு பரம்பராவுடைய கருணை எல்லாமே இருக்கு. ஆனால் நம்மளோடவே வந்து ஃபிசிக்கலாக வந்து அதாவது இருந்து நமக்கு மாரல் சப்போர்ட்டு இது எல்லாமே செய்தது தாய் தந்தை தான் இல்லையா? ஸோ அப்படி நம்ம அந்த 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 தாய் தந்தை இல்லையா, அவங்களுக்கு நாம வந்து செய்ய வேண்டியது கடமை. ஸோ நான் இங்கிருந்து எங்கேயோ போயிட்டேன் நான். ஸோ அந்த உறவு வந்து நம்ம தற்காலிகமான உறவு தான் இல்லையா? இந்த ஜென்மத்துல நமக்கு அவங்க தாய் தந்தை. ஆனா அதற்கான கிராட்டிடியூட் நமக்கு இருக்கணும். எனக்கு பிலாசபி தெரியும் இல்லையா, நாம எத்தனை ஜென்மமும் பிறந்திருக்கோம், இந்த ஜென்மத்துல நீங்க தாய் தந்தை, அடுத்த ஜென்மத்துல யார் இருப்பாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தத்துவத்தை ராங்கான விதத்துல வந்து சொல்லக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட தாய் தந்தை வந்து அவ்வளவு நம்மளை வந்து பார்த்து பார்த்து வளர்க்கக்கூடிய அந்த தாய் தந்தை இல்லையா, நாம் என்ன சாப்பிடுவோன்றத பார்த்து பார்த்து செய்யறது இல்லையா? நமக்கு உரப்பா சாப்பிட பிடிக்கும்னா உரப்பாவே சட்னி பண்ணுவாங்க இல்லையா? ஒவ்வொன்றுமே எவ்ரிதிங் பார்த்து பார்த்து நீட்டா பேக் பண்ணி நம்ம கிளம்புற வரைக்கும் வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணி எல்லாமே கொடுக்கக்கூடியவங்க தான் தாய் தந்தை இல்லையா? சிறு பிராயத்துல இது எல்லாமே நிகழ்ந்த வண்ணம் இருந்தது. ஸோ ஈவன் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு கூட இன்னை வரைக்கும் கூட தாய் தந்தை வந்து செய்யக்கூடிய நிலையில தான் இருக்காங்க. ஸோ அதாவது அவங்கள சுத்தமா நாம் என்ன பண்ணிட்டோம், சோம்பேறிகளா பண்ணிட்டோம் நாம். ஸோ நம்ம அன்பு எண்ணக்கூடிய அந்த வலையை வச்சு நாம் என்ன பண்ணிட்டோம், அதாவது சோம்பேறித்தனத்தை வந்து உருவாக்கிட்டோம். இப்ப இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷனுடைய நேச்சரே இதுதான். ஸோ
அவங்க எதுக்குமே வந்து சாமானியமா நகர மாட்டாங்க. எல்லாம் ஸ்மார்ட் ஒர்க்கிங் அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்த இடத்துலயே வந்து செயல்படணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமையை வந்து நம்ம பெற்றோர்கள் தான் எடுத்துட்டு வரணும் இல்லையா? நம்முடைய அன்பை வந்து ஓவர்வெல்மிங்கா கொடுத்ததால என்னாச்சுன்னாக்கா அவங்க எல்லாத்தையுமே அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம் இல்லையா? ஸோ ஆனா அப்படிப்பட்ட உறவுமே கூட நிரந்தரமானது அன்று இல்லையா? நம்மள பார்த்து பார்த்து வளர்க்கக்கூடிய அந்த பெற்றோருடைய உறவுமே வந்து நமக்கு நிரந்தரமானது அன்று. ஏன்னா அவங்க ஒரு ஜீவாத்மா, நாம ஒரு ஜீவாத்மா, நாம எதையோ கர்மத்தை கழிக்கிறதுக்கு நாம இங்க வந்திருக்கோம் இல்லையா? அதே மாதிரி நம்முடைய பெற்றோரும் அவங்களுடைய கர்மத்தை கழிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஆனா அவங்களைய வந்து கரை சேர்க்கறதுக்கு நாம கண்டிப்பா உதவும். அதுதான் நாம செய்யக்கூடிய கிராட்டிடியூட் இல்லையா? நம்ம பெற்றோரை வந்து நல் மார்க்கத்துல செல்வதற்கான செயல்கள்ல நாம் என்றைக்குமே ஈடுபடணும். ஸோ அந்த ஒரு நிலையே வந்து கிரேட்டஸ்ட், அது மிகப்பெரிய உதவி இல்லையா? நமக்கு பணம் இல்லைனாலும் பணம் கொடுக்கக்கூடியது வந்து ஒரு சிறிய உதவி. அது தற்காலிகமான ஒரு செயல் இல்லையா? ஸோ அது நமக்கு தற்காலிகமா நமக்கு இருக்கக்கூடிய சங்கடத்தை வந்து அது நிவர்த்தி பண்ணும். ஆனா நம்ம உழைக்க வேண்டியது எதுக்கு? நித்தியமான அந்த பர உலகத்திற்கு நம்முடைய பெற்றோர்களுமே இல்லையா? ஸோ அவங்களுமே வந்து உயர்வடையணுன்ற நோக்கத்தோட கிருஷ்ண உணர்வுல வந்து பயிற்சி செய்யறதுக்கு நம்ம அவங்களுக்கு கண்டிப்பா உதவணும். நாட் ஒன்லி நம்ம பேரண்ட்ஸ், நம்முடைய அதாவது கணவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், 2 தரப்பத்திலுமே வந்து நாம சம நோக்கம் கொண்டு நாம் இதை செய்யணும். ஸோ அந்த ஒரு பாவத்தை தான் நாம் வளர்த்துக்கணும். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நிரந்தரம் இல்லை. ஆனால் அவ்வுறவு தற்காலிகமானது எனினும் ஒருவன் அரசனாக பொறுப்பேற்று கொண்டவுடன் அவனது கடமை மக்களாட்சி செய்து சட்டத்திற்கு புறம்பாக நடப்பவர்களை தண்டிப்பதாக இருக்கும். எஸ், இதெல்லாம் அவன் செய்ய வேண்டியதுதான். இதை அவனால் தவிர்க்க முடியாது. ஆனா அனைத்துமே இறை உணர்வுக்கு உண்டு. அனைத்துமே இறைவன் வழி நடத்தட்டும் என்று ஏற்றுக்கொண்டு செய்யணும். அந்த ஒரு பாவத்தை தான் நாம வளர்த்துக்கணும். இவர்களை தண்டிப்பதன் மூலம் வந்து அவன் குடிமக்களை சட்டத்திற்கு கீழேபடிய வந்து கீழ்ப்படிய வைக்கிறான். ஓகே, ஸோ அதாவது ஒருத்தர் தண்டனை கொடுத்தா அடுத்த அந்த தவறுன்னு ஒருத்தர் செய்ய மாட்டான் இல்லையா? ஸோ தட்ஸ் ஹவ் தி லா ஃபாலோஸ் ஆல்சோ. அதனால நம்ம தவறுகளை இழைத்து நேச்சர்ஸ் லா, அதாவது இறைவனால் வந்து வழங்கப்பட்டக்கூடிய இந்த சட்டதிட்டங்கள் வந்து ஸோ ஒன்று இந்த இடத்துல சொல்லப்படுறது வந்து தண்டனை இல்லையா? ஒருத்தருடைய தண்டனை வந்து அவங்கள வந்து மேலும் தவறு இழைக்காத வண்ணம் எடுத்து செல்லணும். செய்த தவறுகளுக்கு அவங்க வந்து அதாவது மன்னிப்பு கோர்றதோ இல்லை பிராயச்சித்தங்களை பெற்று அதை செய்வதோ இருக்கலாம். ஜென்ரலா பிராயச்சித்தம் என்பதை வந்து நாம் அவாய்ட் பண்ணணும். ஓகே, பிராயச்சித்தம் என்று வந்து விட்டாலே நாம் என்ன பண்ணுவோம்னாக்கா எந்த தவறுக்குமே பிராயச்சித்தம் இருக்கு இல்லைன்ட்டு தேட ஆரம்பிச்சிடும். ஸோ பிராயச்சித்தம் இஸ் ஃபார், இப்போ நான் சொன்ன மாதிரி அதாவது நம்ம அவங்களோட ரிலேஷன்ஷிப் ஃபியூச்சர்ல இருக்க முடியாது இல்லையா? அதை வந்து ஆல்ரெடி அவங்க ஏதோ மரணித்து விட்டார்கள், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் இருந்தா அவங்க கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கோர முடியாது இல்லையா? ஆனால் அவர்களை எண்ணி நாம வந்து பக்தி தொண்டு புரியாது. ஸோ அவங்களுக்கு அந்த ஆன்மா வந்து நல்ல இடத்துல போகணும் அப்படிங்கிற அந்த மனசோட செய்யுது. இங்க எல்லாமே பாவம் தான் முக்கியம். ஓகே, பக்தி என்றாலே பாவம் தான். ஓகே, பாவம், பக்தி, பக்தா அண்ட் பகவான், 4 B's ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? இந்த 4மே வந்து இன்டர் கனெக்டட். ஓகே, பாவம் என்பது மனதினுடைய குவாலிட்டி இல்லையா? மற்றும் வந்து பகவான், ஸ்வயம் பகவான், அடுத்து வந்து பக்தன் வந்து நாம தான் இல்லையா? ஸோ இந்த இந்த ஒரு நிலையிலேருந்து நம்ம நோக்கும் பொழுது நாம செய்ய வேண்டிய கடமைகள் எவ்வாறு செய்யணும், எப்படி பக்குவமா செய்யணும், இதை பற்றிலாம் நம்ம வந்து அலசி ஆராய்ந்து தான் ஒரு செயலையே நம்ம வந்து முடிவு பண்ணணும். அதை விடுத்துட்டு நம்ம எடுத்த கவுத்தன்ற அந்த செயல் வந்து கண்டிப்பா நம்மள ஆன்மீக நிலைக்கு வந்து ஏற்றம் கொடுக்காது. ஓகே, மேலும் செவிட்டு ஊமையாக இருக்கும் ஒருவனை, யாரு? ஜடபாரதர் இல்லையா? இருக்கும் ஒருவனை தண்டிப்பது எப்படின்னாக்கா புன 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 சர்வித்தானாம் அப்படின்னா மீண்டும் மீண்டும் வந்து நம்ம என்ன பண்றோம்? சூவிங் த சூ, அதாவது பார்த்தீங்கன்னா மென்றதையே மென்று கொண்டிருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதுக்கு எதுக்கு சொல்லலாம்னாக்கா இந்த அதாவது பசுமாடு கூட புல்ல சாப்பிட்டது இல்லையா? ஆனால் ஆசை போட்டுட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து மீண்டும் மீண்டும் வந்து நாம வந்து அப்படி கிடையாது. ஆஸ் எ ஹியூமன் நாம் அப்படி கிடையாது. போட்டால் சாப்பிடுவோம், கிளம்புவோம், அதாவது கை கழுவோம், கிளம்புவோம் இல்லையா? ஸோ ஆனால்
மீண்டும் மீண்டும் ஒரே செயலை வந்து ஒரே மாதிரி நாம் வந்து செய்துட்டே போனோம்னா எப்படி இருக்கும்? அந்த செயல்ல இருக்கக்கூடிய விளைவுகளை பற்றி நம்ம யோசிக்கல. அந்த செயலால யாருக்கு பாதிப்பு வந்தது என்பதையும் யோசிக்கல நம்ம இல்லையா? அந்த செயலினுடைய அதாவது கீழான அந்த நிலை என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து அலசி ஆராயக்கூடிய அந்த பக்குவம் வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் தின்றதையே தின்னுண்டு சில பேர் வாயில வந்து பபுல்காம் வச்சுட்டு மென்னுட்டே இருப்பாங்க. ஆரம்பத்தில் அது ஸ்வீட்டாக இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு 3-4 நிமிஷம் கழிச்சு பாருங்களேன், வெறுமனே அவங்க வந்து மென்னுட்டே இருப்பாங்க. ஸோ அதனால என்ன பிரயோஜனம்? மென்றதில் வந்து சப்பையா இருக்கும். அந்த அந்த அது கரும்பு சாறு இன்னொன்று கூட எடுத்துக்கலாம். கரும்பு சாறு என்ன பண்றோம் நம்ம? அந்த கரும்பை வந்து மிஷின்ல கொடுக்குறோம். ஸோ செகண்ட் டைம் வேணா போடுறாங்க. ஆனா அதுக்கு மேல என்ன போடுறதே இல்லை அவங்க. ஸோ ஏன்னா அதில் ஒன்றும் இருக்காது, ரெண்டாவது குவாலிட்டி இருக்காது. இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். ஸோ அதனால நம்ம ஒருத்தருக்கு தண்டனை என்பது அவனை வந்து திருத்தறதுக்காக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். மேலும் அவன் அத்தகைய தவறுகளை வந்து புரியாமல் இருக்கிறதுக்கான ஒரு மார்க்கத்தை வந்து நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. ஓகே, இல்லைன்னா நம்ம அரைச்சமாவே அரைச்சுட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஓகே, ஸோ அப்படின்னா நம்ம எந்த முன்னேற்றமுமே இருக்காது நம்ம பக்தி பாதையில. ஸோ அந்த ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும். ஏன்னா புதுசா அடாப்டபிலிட்டி இல்லையா? இன்னைக்கு நான் வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறேன், இப்போ பாகவதம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். சடனாக எனக்கு நாளைக்கு காலையில் லெவல் 1 கிளாஸ் கொடுத்துட்றாங்க. இமீடியட்டாக நான் வந்து போக வேண்டும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம ரெடியாக இருக்கணும். எனி டைம் வி ஹாவ் டு பி ரெடி. ஓகே, ஸோ மேலும் முழுமுதற் கடவுளின் கட்டளைக்கு இணங்க ஒருவன் அவனது சுதர்மத்தில் ஈடுபடும் பொழுது அவனது பாவச் செயல்கள் நிச்சயமாக குறையும். ஸ்வதர்மம் என்பது ஒருத்தருடைய பரிந்துரைக்கப்பட்ட கடமை. ஆனால் அந்த பரிந்துரைக்கப்பட்ட கடமை வந்து இறைவனை மையமாக வைத்து ஆற்ற வேண்டும் இல்லையா? பகவானை என்னுடைய இது எனக்குன்னு இருக்கக்கூடிய ரெகுலர் டாஸ்க் இல்லையா? அதை வந்து நீங்க அதாவது இந்த செயல்களை வந்து இதை வந்து ஏற்றுக்கணும், அந்த பக்தியை நீங்க ஏற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த ப்ரேயர்ஸ் நாம கண்டிப்பா வைக்கணும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேலும் ஆகையினால் ஒருவன் தனது சுதர்மத்தில் கட்டாயமாக ஈடுபடுத்தப்பட்ட போதிலும் அவன் நன்மையே அடைகின்றான். நம்ம இவ்வாறு எதையும் எதிர்பார்க்காமல் பக்தி தொண்டு செய்யும் பொழுது பகவான் நம்முடைய பௌதீக நிலையை வந்து அவரே வந்து பார்த்துக்கிறார். இட்ஸ் டைரக்ட் சூப்பர்விஷன் மாதிரி. ஓகே, நம்ம எங்கேயுமே தவறு விழுந்தாலும் ரெஸ்கியூ என்பது உண்டு. ஸோ அதனால அந்த ஒரு செயலை வந்து பகவானே பார்த்துக்கிறார். ஓகே, ஸோ நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து சைத்த குருவா இருந்து நமக்கு வழி நடத்துறது இதெல்லாமே வந்து பகவான் பார்த்துக்கிறார். ஆனால் ஸோ கடவுளின் கட்டளைக்கு இணங்க ஒருவன் அவனது சுதர்மத்தில் ஈடுபடும் போது இல்லையா? நான் பிராமணன் அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணணும், சத்திரியனா அந்த சத்திரியனுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணணும் இல்லையா? சூத்ரனா அந்த சூத்ரனுடைய குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும் இல்லையா? வைஷ்ணவானா இருந்தா வைஷ்ணவாந்திரி இது வியாபாரி என்னல்ல அது வைஷ்யனாக இருந்தா அதுவுமே வந்து நாம நாணயமான தர்மத்துல வந்து நாம நம்முடைய தொழிலை வந்து பண்ணணும் இல்லையா? இல்லைன்னா அதற்கான பாவ விலைகளை வந்து நாம அனுபவிப்போம். அதுதான் சுதர்மம். ஓகே, ஸோ எப்போ அந்த அந்த மாதிரி ஒரு பக்குவமான நிலையில் செயல்படுறாங்களோ இல்லையா, அவங்களுக்கு வந்து இறைவனுடைய அனுகிரகம் தானாகவே வந்து சேரும். எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி பக்தி தொண்டு புரியக்கூடியவங்களுக்கு வந்து இறைவனுடைய கருணை என்பது கண்டிப்பாக இருக்கும். ஓகே, அவருடைய ரட்சணை நமக்கு இருக்கும் அப்படிங்கிறது வந்து உத்தரவாதம். நமக்கு தான் இந்த கண்ணால் அவரை ஆன்மீக உருவத்துல பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா பகவான் நம்மளை பார்த்துட்டே இருக்கார் இல்லையா? ஸோ ஆகையினால் ஒருவன் அவனது சுதர்மத்தில் கட்டாயமாக ஈடுபடுத்த போதிலும் அவன் நன்மையை அடைகின்றான் இல்லையா? அவனுடைய பௌதிகம் எல்லாமே வந்து செயல்படா. ஏனென்றால் அவன் தனது பாவச்செயல்கள் அனைத்துமே இவ்வழியே வென்று நிற்கின்றான். அப்படின்னா ஒருத்தர் கண்டினியூஸா வந்து எந்த ஒரு பலனையுமே எதிர்பார்க்காமல் தன்னுடைய கடமையில் மட்டுமே ஒன்று ஈடுபட்டு கொண்டு இறைவனை மையமாக வைத்து அவனுடைய கடமைகளை அவன் ஆற்றினான் என்றால் கண்டிப்பா அந்த வழியே அவன் செல்லும் பொழுதே அவன் வந்து இவ்வழியை வந்து வென்று விடுகின்றான் இல்லையா? ஸோ அதனால அந்த பாதையை அவன் வந்து என்ன பண்றான், சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு போயிட்டு மோட்சத்திற்கான பாதையை வந்து அவன் வந்து ஏற்படுத்தி கொள்கின்றான். ஓகே, ஸோ ரொம்ப அழகான பொருளுரை இது. இப்போ நம்ம பார்க்க வரோம். ரகுகண மன்னரின் இந்த வரமானது வாதமானது மிகவும் வலுவானதாகும். ரொம்ப ஸ்ட்ராங் பாயிண்ட்ஸ். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தனது பக்தி ரசாமர செந்தல் 1.2.4 என்ன சொல்றார்? தஸ்மான் கேனாபி உபயானி
மனகிருஷ்ண நிவேஷயேத் என்று என்றும் எவ்வாறேனும் ஒருவன் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட வேண்டும் இல்லையா. உண்மையில் ஒருவனுக்கு கிருஷ்ணரின் கிருஷ்ணரின் நித்திய தொண்டனே ஆவான் இல்லையா. அதாவது ஒவ்வொருத்தருமே நம்ம வந்து இறைவனுடைய சர்வன்ஸ் தான் இல்லையா, சேவகர்கள் தான். ஒவ்வொருவனும் கிருஷ்ணரின் நித்திய தண்டனையே சாரி நித்திய தொண்டனே ஆவான். அதாவது ஒருவன் கிருஷ்ணரில் ஈடுபட வேண்டும், உண்மையில் ஒவ்வொருவனும் கிருஷ்ணரின் நித்திய தொண்டனே ஆவான். ஆனால் மறதியின் விளைவாக ஒருவன் மாயையின் நித்திய தொண்டனாக ஆகிவிடுகின்றான். எப்போ நாம இந்த ஏற்கனவே 3 குணங்கள்ல செயல்படுகின்றோம், அப்ப நம்ம மாயாதேவுடைய அவங்களுடைய கைடன்ஸ்ல தான் நம்ம செயல்பட்டு இருக்கோம். ஆனா அதே வந்து மோட்சத்திற்கான அந்த மார்க்கத்திற்கு செல்லும் பொழுது பகவானுடைய கருணையால நாம அதையுமே நாம அடைகின்றோம். ஸோ இதையும் நாம புரிஞ்சுக்கணும். மாயைக்கு பணியாளனாக ஒருவன் இருக்கும் வரையில் அவன் மகிழ்ச்சி அறிவிக்க முடியாது இல்லையா. நம்ம குழப்பம், கலக்கம் இதெல்லாமே இருக்கும். நம்ம ஆற்றக்கூடிய தொழில வந்து லாப நஷ்டங்களுக்காக நாம் துவண்டு போவோம். இது எல்லாமே வந்து எதிர்பார்த்த பிஹேவியர்ஸ் தான். ஓகே, யார் ஒருத்தர் மாயையினுடைய நிழல வந்து தஞ்சம் அடைகிறாங்களோ அவங்களுக்கு இது எல்லாமே உண்டு. எமது கிருஷ்ண பக்தி இயக்கம் மக்களை பகவான் கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபடுத்தும் முயற்சியினை வந்து குறிக்கோளாக கொண்டிருக்கிறது. எஸ், நமது வந்து டீச்சிங் மிஷன் தான். ஓகே, ஸோ அதாவது அடுத்தவங்களுக்கு பகவத்கீதை, பாகவதம் இது எல்லாமே சொல்லி கொடுக்கறது தான் நம்முடைய கடமை. ஓகே, அதுவே அவர்களை அனைத்து பௌதிக மாசுக்களில் இருந்து மற்றும் பாவச்செயல்களிலிருந்து விடுதலை செய்யும். ஸோ நாம் ஆற்றக்கூடிய எந்த தொண்டுமே வந்து எஸ்டர்டே நான் கூட ஐ திங்க் சனிக்கிழமை சொன்னேன் இல்லையா, சேவை என்பது பாவத்தை கொண்டு ஆற்ற வேண்டும். அப்பதான் நம்ம அந்த சேவையினுடைய மகத்துவமே நமக்கு தெரிய வரும். ஸோ அந்த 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 மாதிரி எந்த சேவையா இருந்தாலுமே எடுத்துட்டு நீட்டா கமிட்மெண்ட் பண்ணி அப்டேட் பண்ணணும். ஸோ தட் அந்த ஒரு நிலையை தான் நான் வந்து எல்லாரிடத்துலையுமே எதிர்பார்க்குறேன். ஓகே, ஏன்னா இது நம்ம ஆஸ் எ டீமா நம்ம என்ன ஆகணும், க்ரோ ஆகணும். ஓகே, அரசரின் கடமை குடிமக்களை இவ்வாழ்வில் கிருஷ்ணனோடு பெற செய்வதே ஆகும். எஸ், அந்த காலகட்டங்கள்ல இருந்தது பக்தி என்பது வந்து கட்டாயமான ஒரு மேண்டேட்ரி இல்லையா. ஸோ அரசர்கள் ஆளும் காலத்துல அது எல்லாமே வந்து தேவையான ஒரு செயலாக இருந்தது இல்லையா. ஸோ ஆனா அதனால்தான் அந்த காலகட்டத்துல வந்து அமைதி, அதுக்கப்புறம் வறட்சி இல்லாத தன்மை இதெல்லாம் நம்ம நிறையவே கேள்விப்பட்டோம். ஆனா அது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நமக்கு சூதரர்கள் தான் ஆள்கிறார்கள் இல்லையா. அதனால நம்முடைய குவாலிட்டி ஆஃப் எக்ஸிகியூஷன் வந்து அவ்வளவு, நம்முடைய ஸ்வதர்மத்தையே நம்ம வந்து சரிவர செய்ய மாட்டோம். ஸோ அதனால என்ன கோயிங் டவுன். ஓகே, எல்லாமே ஒன்னோடு சம்பந்தம் இல்லையா. ஸோ இதை நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் தவத்தினால் ஒருவன் தூய்மை பெறுவதோடு வீறு பேறு பெற்று முழுமுதற் கடலை அடைவதற்கு தகுதி உடையவனாகிறான். இப்படிப்பட்டவன். ஓகே, அரசரின் கடமை குடிமக்களை இவ்வழியில் கிருஷ்ண உணர்வு பெற செய்வதாகும். இது அனைவருக்கும் நன்மை அளிக்கும். துரதிருஷ்டவசமாக அரசன் அல்லது ஜனாதிபதி மக்களை பகவானின் தொண்டிற்கு பதிலாக புலனுணர்ச்சியில் ஈடுபாடு செய்கிறார். ஓகே, இச்செயலினால் எவரும் மானுட மரதரைந்து வள்ளிக்கு பல்லக்கு தூக்கு செல்வதில் பெருமுயற்சி உடையவனாக இருந்தான். சாரி, ஜனாதிபதி மக்களை பகவானின் தொண்டிற்கு பதிலாக புலனுகர்ச்சியில் ஈடுபாடு செய்கிறார். அப்படின்னா இறை உணர்வை பற்றியான விழிப்புணர்வே வந்து எந்த இடத்துலையுமே எடுத்துரைக்கிறது. எந்த கவர்மெண்டாவது சொல்லிட்டு இருக்கா நீ 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடு இல்லையா, எந்த கவர்மெண்டாவது சொல்லுதா நீ இந்த ஆச்சாரியர் கீழே போயிட்டு பிரபத்தி எடுத்துக்கோ, இதெல்லாம் உன்னுடைய அத்தியாவசியங்கள் என்று எந்த கவர்மெண்ட் இதுலையுமே வந்து ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸே கிடையாது. நமக்கு தெரிஞ்சது எல்லாமே பணம் ஈட்டுறது, ஓடி உழைக்கிறது, அதை நம்ம ஒரு சில சமயங்கள்ல வந்து அனுபவிக்கிறது, இதுதான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால என்ன ஆகுது, இந்த உலகம் முழுவதுமே வந்து பௌதீகத்துல இருக்கிறது இல்லையா. ஆன்மீகம் வெறும் சிறிய பர்சன்டேஜ் தான், ஒரு 5% கூட கிடையாது. ஓகே, இச்செயலினால் எவருக்கு எந்த நன்மை விளைந்து விட போகுது, அதாவது ஏற்படுத்தக்கூடிய கவர்மெண்ட்டுக்கும் எந்த விளைவும் வராது, அதே மாதிரி செய்யக்கூடிய இந்த பிரஜைகளுக்குமே வந்து நன்மை என்பது இருக்காது. அப்படின்னா அந்த ஆன்மீக நன்மை என்பது இருவருக்குமே வராது. எது வரைக்கும் ஆன்மீக நன்மை இல்லையோ அது வரைக்கும் அவங்க வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு மீண்டும் வந்துட்டே இருப்பாங்க. அதை தடுத்து நிறுத்தவே முடியாது. மன்னர் ரகுகுணன் மானுட பரதரை பல்லக்கு தூக்கி செல்வதில் பெருமுயற்சி உடையவனாக இருந்தான்.
மாறாக சரி இதுதான் இது கூட அரசனுக்கான குலநுகர்ச்சியினுடைய வடிவமே ஆகும். ஸோ அதாவது அவர் பல்லக்குல வர்றது இல்லையா? ஸோ தட் இஸ் அ சிஸ்டமேட்டிக் திங் அண்டர்ஸ்டாண்ட். ஆனால் அந்த அந்த நிலையில இருக்கும்பொழுது அவர் எப்படி பேசினார் என்பதை நம்ம கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணோம்னா அந்த அகங்கார தோரணை என்பதும் அவரிடத்துல இருந்தது இல்லையா? ஸோ அதுவுமே நன்மை பயக்க வல்லது கிடையாது. மாறாக ஒருவன் பகவானின் தொண்டிற்காக பல்லக்கு தூக்கினான் என்றால் அவன் நிச்சயம் பயனுடையதான். எஸ், அரசனுக்கான பல்லக்கை தூக்குவதை காட்டிலும் ஸோ இறைவனுக்காக இல்லையா? நம்ம இப்போ கருட வாகனம் வருது, இந்த மாதிரி செயல்கள் நம்ம காண்கின்றோம். ஸோ அப்படிப்பட்ட செயல்களில் நாம் ஈடுபடும்பொழுது இறைவன் தொற்றுக்கு நாம் ஆல்ரெடி தயாராக இருந்திருக்கோம் அப்படிங்கிறது புரியும். கடவுள் நம்பிக்கையற்ற சமுதாயத்தில் ஒரு குடியரசுத் தலைவர் மக்களை பக்தி தொண்டில் அல்லது கிருஷ்ண உணர்வு பாதையில் ஒழிப்படைய செய்தார் என்றால் அவர் குடிமக்களுக்கு உண்மையில் சிறந்த சேவை செய்தவராகிறார் அப்படின்னா எடுத்து செல்லணும். இதுதான் மார்க்கம், நீங்க இப்படி போங்க, பகவத்கீதை படிங்க, பாகவதம் வாசிங்க அப்படிங்கிறத செய்ய வேண்டியது அந்த நபருடைய கடமையும் கூட. ஓகே, கடமையிலிருந்து தவறினாலும் அந்த ப்ராப்ளம் தான். ஓகே, தன்மே பவான் நர தேவாபிமான மாதேன தூ துச்சி கிருத சத்தமஷ்ய கிரீஷ்ட மைத்ரி திருஷம் ஆர்த்த பந்தோ யதா தரே சத் அவ்யத்யானம் அம்ஹ. மேலும் ரகுகணன் புகழ்றார். ஏன்னா அத்தகைய மகானிடத்திலிருந்து அவர் ஞானத்தை பெறுகிறார். மேலும் அவர் இன்னும் எத்தனையோ பேருக்கு அந்த ஞானத்தை கொடுக்க போறார். அதனால்தான் துன்பமுற்றோரின் சிறந்த நண்பன் என்று சொல்லப்பட்டது. நீர் கூறிய அனைத்தும் எனக்கு முரண்பாடாகவே தோன்றுகின்றது. உம்மை அவமதித்தின் மூலம் மாபெரும் குற்றம் செய்துள்ளேன் இல்லையா? ஆல்ரெடி இத்தனை பேர் வைகுண்டம் என்றக்கூடிய அந்த இது உண்டு இல்லையா? ஸோ அந்த ஒரு நிலையில வரும்பொழுது நான் மாபெரும் தவறு செய்துட்டேன் அப்படின்றது யார் உணர்றாருங்க? ஜடபாரதர். பிற்காலத்துல அவர் ஒரு பக்தரானார், அதுக்கப்புறம் பகவான திருவடிகளை சேர்ந்தார் என்பது உண்மை. ஆனா அந்த தருணத்துல அவர் செய்தது என்ன? மிகப்பெரிய தவறு. எந்த ஒரு வைஷ்ணவா, எந்த ஒரு டிவோட்டிக்குமே நாம அஃபெண்டிங்கான ஒரு முறையில நாம செயல்படவே கூடாது. அது வார்த்தைகளா இருக்கலாம், அவங்கள நோக்கக்கூடிய விதத்துல இருக்கலாம். இது எல்லாமே தவிர்த்து விட வேண்டும் 100%. அப்பதான் நம்மளால ஆன்மீக பாதையில முன்னேற்றம் அடைய முடியும் இல்லையா? உண்மை அவமதித்தல் அதை உணர்வாவது செய்யணும். நம்ம போய் நம்முடைய ஈகோ அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு முடியலனாலும் நம்ம மனதளவுல நாம கண்டிப்பா அதை புரிஞ்சுக்கிறோம், நாம செய்த தவறு என்னன்ட்டு. உண்மை அவமதித்தின் மூலம் மாபெரும் குற்றம் செய்துள்ளேன். ஸோ அந்த 3 பேரையுமே அவதரித்ததை அவர் பெரிய குற்றமாக காண்கின்றார். மேலும் ஒரு அரசனின் உடலை பெற்ற காரணத்தினால் நான் வீண் பெருமை இல்லையா கர்வத்தோடு இருந்தேன். 2 கேரக்டரிஸ்டிக்ஸ் இல்லையா, அகங்காரத்தோட. இதனால் நான் நிச்சயம் குற்றவாளியே ஆகும் இல்லையா? அவர் அரசனா இருக்கட்டும், என்ன இருக்கும், வர்ணாசிரம் படி அவர் ஃபாலோ பண்ண இல்லையா? ஆகையினால் உமது அளவற்ற கருணை நிறைந்த பார்வையினை இல்லையா காட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்திருக்கின்றேன். அதாவது பகவான தரிசனம் வரணும்ன்ற எனக்காக இதனை செய்தால் உண்மை அவமதித்ததினால் விளைந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற்றவன் ஆவேன், விடுதலை பெறுவேன் அப்படின்னா அந்த பாவ விமோசனம் எனக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறதுமே சொல்றாரு. ஓகே, ஸோ ஒரு அட்டிமத்தா, அதாவது ஹட்டின்னா யானை, மதா என்றால் மதம். ஒரு மதம் பிடிச்ச யானை ஒரு புஷ்ப தோட்டத்துல விட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஃபுல்லாமே கிளியர் கட்டா எதுவுமே இருக்காது, எல்லாம் மெரிச்சு. ஸோ அந்த தோட்டமே என்ன ஆயிருக்கும், ஒரு ட்ரெயின்ட் அவுட் ஆயிருக்கும் இல்லையா? அது போலதான் ஸோ நம்ம அந்த வைணவனுக்கு இழைக்கப்படக்கூடிய தவறு இல்லையா, அது மிக மிக முக்கியம். ஸோ அந்த தவறை நம்ம என்ன பண்றோம், ரெட்ரோஸ்பெக்ட் பண்ணணும். ஓகே, தவறு இழைக்காம இருந்தா தட் இஸ் பெஸ்ட் இல்லையா? நாம ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி எப்படி அதை நம்ம பக்குவமா செய்யணும்ன்றத யோசிச்சு செய்தோம்னா அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் யாரையெல்லாம் பாதிக்கும் அப்படிங்கறது எல்லாமே தெரிஞ்சு நாம் செய்யும் பொழுது நம்ம அந்த தவறை நம்ம மீண்டும் செய்யாம இருக்கிறதுக்கான ஒரு பாதையை ஏற்படுத்திக்கணும். இல்லை செய்யறதுக்கு முன்னாடி இது தவறாகும்ன்ற தெரிஞ்சா அந்த பாதையை அந்த இடத்துல
அப்படியே விட்டுறணும் நம்ம, இல்லையா? ஏன்னா வைஷ்ணவ அபராதம் வந்து நம்ம கண்டிப்பா வெல்ல முடியாது. நம்முடைய ஆன்மீகத்துல எவ்வளவு நம்ம வந்து ஈன்று இருக்கின்றோமோ அத்தனை புண்ணியங்களுமே வந்து வைஷ்ணவ அபராதம் வந்து 0 ஸ்டேட்டஸ்க்கு எடுத்துட்டு வந்து விட்டுரும். அதனால நம்ம என்ன பேசுறோம், என்ன செய்யறோம், இல்லையா? அவங்க வந்து உயர்வான வைஷ்ணவ ஸ்தானத்துல இருக்காங்களா, இன்னும் உணர்ந்தறியாத ஸ்தானத்துல இருக்காங்களா, அப்படிலாம் நம்ம அலசி ஆராய வேண்டாம். ஓகே, ஒரு சாதாரண பக்தன் அவனுக்கு கூட நம்ம வந்து இந்த தவறுகளை வந்து இழைக்க கூடாது, இல்லையா? அவ்வாறு இழைப்பதன் மூலம் என்ன ஆகும்னாக்கா நம்முடைய புண்ணியங்கள் எல்லாம் கரைந்து போயிடும். ஓகே, இதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அதுதான் ஹட்டி மத்தா அப்படின்னு சொல்றது. ஆக்சுவலி ஒரு வைஷ்ணவனுக்கு தவறு இழைப்பதன் மூலம் ஒருவன் அவனது ஆன்மீக செயல்கள் பயனின்றி போகின்றன என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வந்து கூறுகின்றார். ஏன் நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் பாகவதத்துல வந்து வேறு சில இடங்கள்ல கூட ஐ திங்க் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, ஹட்டி மத்தா. வைணவனுடன் தவறு செய்வது மத யானை குற்றமாகும். நீங்க சைத்தன்ய சரிதாமிர்தத்துல கூட இதை படிச்சிருப்பீங்க. மிகுந்த பாடுபட்டு வளர்த்த தோட்டத்தினை ஒரு மத யானை ஒரு நொடியில் அழித்துவிடும். ஆக்கம் என்பது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஆனா அழிவு என்பது சுலபமாக நடைபெறக்கூடிய ஒன்று, இல்லையா? பக்தி தொண்டில் உயர்ந்த நிலைக்கு ஒருவன் வரலாம். ஆயினும் அவன் ஏதோ ஒரு வழியில் ஒரு வைணவனுடன் தவறு செய்தான் என்றால் முழு அமைப்பும் அழிந்து விடும். அவன் இத்தனை ஆண்டுகள் அவன் செய்த, அதாவது நம்ம எந்த வார்த்தையை பேசுறதுக்கு முன்னாடியுமே நம்ம யோசிக்கிறோம். ஓகே, we have to think before what we speak. So நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வாட்டி யோசிக்கணும். ஸோ இந்த வார்த்தைகள் யாரை புண்படுத்தும், இல்லையா? நம்ம கேட்கக்கூடிய இந்த, அதாவது நம்ம என்னவோ கேட்குறோம், இல்லை ஒரு ஒரு செயலுக்காக வந்து செயல்படுறதுக்காக கேட்குறோமா, இல்லை ஒரு வஸ்துவை கேட்குறோமா, ஒரு ஹெல்ப் கேட்குறோமா, எதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா இப்படி கேட்பதால் வந்து அந்த நபர் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவார் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா யோசிக்கும், இல்லையா? அது உண்மையிலே தரத்தகுந்த ஒரு இதுவா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். இன்னைக்கு இதாவது 6வது காண்டத்துல வந்து 18வது அத்தியாயத்துல மாதாஜி கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க, இல்லையா? ஸோ அந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா கஷ்யப்ப முனிவர், தீதி அதித்தி நமக்கு தெரியும், இல்லையா? அவங்க 2 பேருமே வந்து இதுதான் மனைவிமார்கள் அவருக்கு, கஷ்யப்பருக்கு. ஸோ அதுல அதித்திக்கு பிறந்தவங்க தான் தேவர்கள், இல்லையா? தீதிக்கு பிறந்த யாரு 2 பேர் யாரு? இரண்ய கஷிப்புவும் இரண்யாக்ஷனும், இல்லையா? ஸோ இந்த இருவரையுமே வந்து யார் கொல்றது? மகாவிஷ்ணு வந்து வாராக அவதாரத்திலும் மற்றும் வந்து நரசிம்ம அவதாரத்திலுமே வந்து இருவரையுமே கொள்கிறார், இல்லையா? பகவான் வந்து. ஸோ இந்த இதுக்கெல்லாம் காரணம் வந்து தேவன், அதாவது இந்திரன் மீது வந்து பகைமை கொள்கிறார், இல்லையா? அவளும் ஒரு அன்னை தான் இந்திரனுக்கு. ஸோ இருந்தாலுமே அவள் வந்து இந்திரனை கொல்லணும்ன்றதுக்காக ஒரு மகனை பெற்றெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து மனசுல வச்சுட்டு அவள் என்ன செய்கிறாள் என்றால் கஷ்யப்ப முனிவருக்கு வந்து அவருடைய தவ வாழ்க்கைக்கு, பகவானுடைய பக்தி தொண்டுக்கு என்னெல்லாம் உதவி பண்ணணுமோ அத்தனையுமே ஒரு அடக்கமான ஒரு மனைவியாக அவள் வந்து செயல்படுகிறாள், இல்லையா? ஸோ அவளுடைய சேவையை மெச்சி கஷ்யப்ப முனிவர் வந்து உனக்கு வேண்டிய வரத்தை நான் கண்டிப்பா கொடுக்குறேன் அப்படின்னுடுவார். மனைவி இல்லையா, அதனால எப்பவுமே ஃபேமிலியில வந்து நாம வந்து அன்பு, அரவணைப்பு இதை தான் நம்ம பார்ப்போம், இல்லையா? மேலும் நம்ம குடும்பத்துல யாராவது ஒருத்தர் நல்ல ஒரு செயல்பட்டால் அவங்களுக்கு வந்து நாம அவங்களுக்கு ஏதாவது ஒரு வெகுமதி கொடுக்கணும், எதையாவது ஒரு அப்ரிஷியேட் பண்ணணும், இல்லையா? அவர்கள் செய்த நல்ல வேலையை வந்து அவன் நல்ல செய்தாங்க அப்படிங்கறத வந்து சொல்லணும்ன்ற அந்த உந்துதல் நம்ம அந்த சேவையை பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒரு நிலைமையில தான் இவர் வந்து கஷ்யப்ப முனிவர் வந்து சொல்வார். ஆனா அதனுடைய நோக்கம் என்னன்னாக்கா இந்திரனை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக, இந்திரனும் அவருடைய பிள்ளைதான், இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க கேட்ட வரத்த பிறகு அதுக்கப்புறம் கஷ்யப்ப முனிவர் என்ன பண்றார், பின்னாடி இனிமே வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வரும். சோ நீ வந்து ஓகே, உனக்கு பிள்ளை வேணும், கண்டிப்பா தரேன், ஓகே, நான் என்ன வரம் கொடுத்தாச்சு உனக்கு, ஆனா நான் சொல்ற மாதிரி செய்தா மட்டும்தான் உனக்கு பிள்ளை அப்படின்னா அவர் வந்து இறைவன் தொண்டு ஆற்றுவதற்கு அனைத்து செயல்கள் நீயும் வந்து அந்த இறைவனுடைய இதை வந்து பக்தி வந்து பண்ணணும். ஸோ யூ ஹாவ் டு டூ பக்தி யோகா.
பும்சவனா அப்படிங்கிற அந்த அடுத்து 19th சாப்டர் அதுதான் பும்சவனா. ஸோ அந்த செயலை வந்து நீ செய்யணும், பக்தி கொள்ளணும். அப்ப என்னாச்சுனாக்கா இன்டைரக்டா என்ன பண்றார் கஷ்யப முனி, அவங்கள வந்து பக்தி பாதைக்கு வந்து எடுத்துட்டு வர்றார். சரி, நீ அதை செய்தால் உனக்கு வந்து செயல் கொடுப்பேன்றது. ஸோ அவளும் கருத்தரிக்கிறார். ஆனா கூடவே என்ன பண்றா, இந்திரன் வந்து சிற்றன்னை தானே, அதனால வந்து அவங்களுக்கு உதவி புரியணும், அவங்களுடைய இந்த தவ வாழ்க்கைக்கு வந்து தவம் என்று கிடையாது, பக்தி தொண்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த கருவிலே என்ன பண்றாருனாக்கா, அவங்க ஐ திங்க் ஒரு சமயத்துல அவங்க வந்து மிஸ் ஆகும் பொழுது இல்லையா, அந்த சமயத்துல வந்து உள்ள சென்று விடுகிறார். ஓகே, கருவறைக்குள்ள சென்று அந்த கருவை வந்து கொல்றான் யாரு, இந்திரன் வந்து. ஆனா எத்தனை பீசஸ் ஆயிடுறதுனாக்கா, முதல்ல 7, அதுக்கப்புறம் அந்த 7 வந்து 7 பாகம் 49 இதுவா மாறி இவங்க எல்லாருமே வந்து தேவர்களா மருத்துக்கள் 49 மருத்துக்களை வந்து படைக்கிறாங்க, அதாவது அவங்க ஈன்றெடுக்கிறாங்க. பிற்காலத்துல அவங்களுக்கு வந்து தேவர்கள் எனக்கூடிய ஸ்தானத்தையுமே கொடுத்துடுறாரு ஆக்சுவலி. ஓகே, இப்படி மாற்றம் ஆகி விடுகிறது. ஓகே, ஆனா உண்மையிலே இந்த மாற்றம் எதனால் ஆனது சொல்லுங்க? அதாவது தீதியினுடைய பக்தி. ஓகே, அவளுடைய பக்தி, தன் கணவன் என்ன சொன்னாரோ அதை அவ்வாறே பின்பற்றி அந்த வரத்தை பெற்றுவிட வேண்டும் இல்லையா. இந்திரனை அழிக்கக்கூடிய அந்த வரத்தை வந்து நான் வந்து எனக்கு குழந்தையா பிறக்கணுன்றதுக்காக அவங்களோட நோக்கம் தான் கரெக்ட். ஆனா அவர்கள் பிற்காலத்துல வந்து அவங்க அந்த பக்தி பாதை போன பிறகு பக்தி செய்ததற்காவது ஒரு வேல்யூ இருக்கும் இல்லையா, அதனுடைய விளைவாக தான் அந்த பிள்ளைகள் வந்து தேவர்கள் எனக்கூடிய ஸ்தானத்தை பெறுகிறார்கள். 49 மருத்துக்கள், ஓகே, மருத்துக்களை வந்து ஈன்றெடுக்கிறார். ஸோ இந்திரனுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுவது கிடையாது. ஆனா அது இன்னும் டீட்டெயிலா போகணும். ஸோ அதான் படிக்கணும் பும்சவனம். ஸோ அந்த ஆஸ்டாரிட்டிஸ் அங்க பகவானுக்கு வந்து அதாவது நாம ஜபம் உண்டு. ஐ திங்க் எத்தனாவது ஸ்லோகம் தெரியல, 19வது அத்தியாயத்துல வருது. ஸோ அந்த மந்திரத்தை சொல்லி அவள் வந்து பக்தி தொண்டு, பகவானுடைய ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் தான் அது. ஒரு நிமிஷம், ஸ்லோகத்தை நான் கிளாஸுக்காக படித்தேன், அதனால ஞாபகம் இருக்கு. ஒரு நிமிஷம். அப்படி நம்ம நோக்கம் வேறுபடலாம், ஆனால் பிற்காலத்துல அந்த நோக்கம் வந்து இறைவனுடைய சித்தமாக இருக்கும் பட்சத்துல தான் எதுவுமே நடக்கும். அவளையுமே வந்து மாற்றக்கூடிய நிலைக்கு கொண்டு போய் விடுகிறது. ஒரு நிமிஷம். சலந்தா, ஓ மை லார்ட். ஓகே, எதுவும் இல்லை, ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகங்கள். இதுதான். ஓம் நமோ பகவதே மகாபுருஷாய மகானுபாவாய மகாவிபூதி பதயே சஹா மகாவிபூதி பேர்பலிம் உபஹராதி ஹராமிதி அனேனாஹர் அஹர் மந்திரேன விஷ்ணோர் ஆவாஹரன் ஆவாஹனார்கய பாதோ பர்ஷன ஸ்நானவாச உபவிதா விபூஷண கந்த புஷ்ப தூப தீபோஹாரத்யே உபசரன் சுஷ்மா இதோபஹாரேத். அதாவது இது எல்லாமே அவ செய்யக்கூடியதுதான் இது. ஸோ இந்த பும்சவனா ரிச்சுவலிஸ்டிக் செல்மி. பும்சவனம் எப்ப செய்வாங்க சொல்லுங்க? என்ன ஒரு செய்வாங்க, ஆ பொண்கள்லாம் பூ பைதினதும் புஷ்பவனம் செய்வாங்க. பும்சவனம், பும்சம். I think this is ஸ்ரீமந்தம் மாதாஜி, ஸ்ரீமந்தம். இது ஸ்ரீமந்தம். அச்சா, பும்சவனம். அச்சா, ஓகே. சீமந்தம் தான் பும்சவன சீமந்தம் சொல்றது. ஆமா, பும்சவனம். இது சீமந்தம் முதல் குழந்தைக்கு மட்டும் எல்லா குழந்தைங்களுக்குமே பண்ணலாம். பட் என்னன்னா அது எல்லாமே ரிச்சுவல்ஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அவங்களுக்கு இந்த மந்திரத்தை 16 சம்ஸ்காரம்ல அது ஒரு சம்ஸ்காரம். கரெக்ட். ஓகே, ஸோ பும்சவனம். ஸோ ஐ திங்க் பிற்காலத்தில் அவள் வந்து அவளுடைய நோக்கம் டிஃப்ரெண்ட். ஆனால் அவள் வந்து செய்யக்கூடிய அந்த பக்தி தொண்டு என்ன ஆகுறதுனாக்கா அந்த மாற்றத்திற்கு, அதாவது பக்தி தொண்டையே ஒருத்தரை வந்து மாற்றி அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து தீத்தினுடைய செயலேருந்து நம்ம பின்னாடி புரிஞ்சுக்குவோம் நம்ம. ஓகே, நாமளும் படிப்போம். இன்னும் என்ன அடுத்த கேண்டோ தானே. ஸோ நாம் இப்போ மிடில் ஆஃப் இந்த காண்டத்தில் இருக்கு. மொத்தம் இது 24 அத்தியாயங்கள் தான் நினைக்கிறேன். இப்போ நம்ம 10ல் இருக்கோம். இன்னொரு 14 அத்தியாயம் முடிஞ்சா 6வது அத்தியாயம் 6வது காண்டத்துக்கு போக போகிறோம். ஸோ அப்படி நம்ம
அதாவது வைஷ்ணவருக்கு நாம வந்து தவறை இழைக்க கூடாது இல்லையா? கஷ்யப்ப முனிவர் ஒரு சாதாரண ஒரு கணவர் என்ன என்ன அன்பு பரிமாற்றங்கள்ல வந்து சொல்லுவாங்களோ எல்லாருமே வாக்குறுதி கொடுக்கறது உண்டு இல்லையா? அந்த மாதிரி கொடுத்துட்றாரு. ஆனா பிஃபோர் கிவிங் வாக்குறுதி நோக்கத்தை தெரிந்து கொண்டு கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ ஆனா இந்த விஷயத்துல அவர் வந்து தீதி ஃபாலோ பண்ண ஆஸ்டாரிட்டிஸ் வந்து பெர்ஃபெக்டா இருந்ததுனால அவர் அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் வந்து கண்டிப்பா யோசிச்சிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். இவங்க எதுக்காக வந்து இந்த ஆஸ்டாரிட்டிஸ் செய்யறாங்கன்றது வந்து இல்லையா? ஸோ நம்ம வீட்டில் விட நல்லதெல்லாம் செய்யும்போது நாம் என்ன பண்ணுவோம்? ஆனந்தம் கொள்கின்றோம். ஆனா அதுல நோக்கம் தெரியாது இருக்கிற வரைக்கும் அந்த ஆனந்தம் இருக்கும். ஆனா அந்த நோக்கம் தெரிந்த பிறகு நல்ல நோக்கமா இருந்தா இன்னும் மேலும் அந்த ஆனந்தம் வந்து பெருகும். நல்ல நோக்கம் இல்லைன்னா நம்ம வந்து வில் கம் அவுட் ஆக்சுவல் இல்லையா? நம்ம வந்து அதுக்கு ஏண்டப்பா நம்ம வந்து செவி சாய்ச்சோமோ அப்படின்னு அந்த தர்ம சங்கடமான ஒரு நிலை வந்து ஏற்படும். ஸோ அதை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். ஆனா வைஷ்ணவனுடைய அபராதம் வந்து நம்ம என்றைக்குமே வெளியில வர முடியாது. நம்முடைய புண்ணியங்கள் அனைத்துமே வந்து போயிடும். ஓகே, அவன் ஏதோ ஒரு வழியில் ஒரு வைணவிடம் தவறு செய்தான் என்றால் முழு அமைப்பையும் அழிந்துவிடும். ரகுகண மன்னர் தான் அதனால்தான் வருத்தப்பட்டார் இல்லையா? இந்திரனுடைய வஜ்ராயுதத்துக்கு கண்டு நான் பயப்பட மாட்டேன், அதே மாதிரி வந்து சிவபெருமானுடைய சூலாயுதத்தை கண்டும் நான் பயப்பட மாட்டேன். இதெல்லாம் பயம் கொள்ள வேண்டிய ஆயுதங்கள் தான். இருந்தும் அதனால் வரக்கூடிய மரணத்தை அவர் ஸ்வீகரிக்கிறதுக்கு வந்து தயாராயிட்டார். அதுதான் ஒரு வீரனுடைய இது இல்லையா? அந்த ஒரு சத்திரனுடைய அந்த வீரத்தை வந்து அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா இங்கே ஜடபாரதரை அவமதித்த அந்த இது வந்து அவரால் ஏத்துக்க முடியல. ஓகே, அதுதான் வைஷ்ணவ அபராதம் வந்து நம்ம பார்த்து எது பேசினாலுமே யோசிச்சு பேசணும். நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு நம்ம பேசிடக்கூடாது. ஈவன் வித் நான் டிவோட்டிஸ் கூட நம்ம வந்து when you are communicating we need to be very very careful இல்லையா? ஒரு க்ஷணம் ஒரு நபர் மன வருத்தப்படக்கூடிய அந்த மாதிரி ஒரு பாவத்திற்கு நாம செய்யக்கூடிய செயல் வந்து அமைந்து விட்டால் கண்டிப்பாக அதனுடைய விளைவுகளை நாம தவிர்க்கவே முடியாது இல்லையா? ஜென்ரலி ரஜோ மற்றும் தமசிக் குணத்துல இருக்கக்கூடியவங்க தான், எஸ்பெஷலி தமஸ் குணத்தில் இருக்கிறவங்க அவங்க செய்யக்கூடிய செயல்கள் வந்து அவர்களுக்கே நன்மை பயக்குமானே தெரியாது. அது அந்த ஒருத்தரை வந்து நம்ம துன்புறுத்துறோம்னா அது பிகாஸ் ஆஃப் த இக்னரன்ஸ். ஆக்சுவலி ரீசென்ட்லி இந்த யாத்திரால கூட ஒன் ஆஃப் த டிவோட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம யாருமே வந்து குற்றம் சொல்லக்கூடாது, பட் ஹி வாஸ் ஹெல்பிங் ஆல்சோ. ஓகே, பட் இந்த வே ஆஃப் கம்யூனிகேஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எடுத்துரைக்கக்கூடிய விதம், அதிகார தோரணை இதெல்லாமே வந்து பிடிக்காம போயிடுது. நம்ம அதெல்லாம் சகிச்சிடணும். ஓகே, நம்ம தமிழ் டீம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை பெருசாகவே எடுத்துக்கவே இல்லைங்க. ஆக்சுவலி இன்ஃபேக்ட் அதை வந்து நம்ம அந்த ஆங்கிளில் யோசிக்கிறதுக்கு கூட நம்ம வந்து போகலை. அதுதான் உண்மை. ஓகே, ஏன்னா இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒன்று தான், மனிதர்கள் தானே எல்லாருமே இருந்து. ஆனால் அதை என்என்டி பிரபுஜி நேராக ஒரு சமயம் பார்த்த பிறகு நிறையவே வந்து அந்த பக்தரை வந்து திட்டார். ஸோ யூ ஆர் இந்த தமஸ் குணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அந்த இது வந்து அதன் பிறகு அந்த பக்தர் கால் பண்ணி இல்லையா? ஸோ அவர் வந்து அவர் எங்ககிட்ட மன்னிப்பு கோரும்போது எங்களுக்கு ஒன்றும் புரியலை எங்களுக்கு. ஏன்னா தட் இஸ் இஸ் நேச்சர் அப்படிங்கிறது வந்து இத்தனை ஆண்டுகள் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் நமக்கு வந்து அதை பெருசாக எடுத்துக்கூடாது என்ற ஒரு மனப்பக்குவத்தோடு நம்ம போயிட்டோம். we have seen only the good thing in him. அவரிடத்துல வந்து நம்ம அவர் செய்த காரியங்கள்ல எதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் அதை மட்டும் தான் நான் பார்த்தேன். ஸோ நம்ம எல்லாத்தையுமே அதை தான் பார்த்துருக்கோம். ஓகே, அதை நான் யார்ட்டையும் கேட்காததுனால அதை நான் அஸ்யூம் பண்ணுறேன் நான். ஓகே, ஸோ என்என்டி பிரபுஜி என்கிட்ட கேட்டபோது நான் வந்து he did something good, so in that way I'm happy அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். ஸோ அவனுடைய செயலை வந்து நான் பெருசாக எடுத்துக்கலை. ஆனால் அது வந்து தவறு. நம்ம கிரேட் வைஷ்ணவாஸ் இல்லை, ஆனால் நம்ம ஆற்றக்கூடிய காரியம் வந்து ஒரு இறைவன் தொண்டு இல்லையா? யாத்திரை என்பது எல்லாரையுமே அழைச்சிட்டு போய் நல்லபடியாக அழைச்சிட்டு வரணும் இல்லையா? ஸோ இறைவனுக்கு சம்பந்தப்பட்டது. அதனால் அந்த தொண்டில் வந்து நாம் யாருமே வந்து நம்ம நிந்திக்க கூடாது, அது மிக தவறாயிடும் இல்லையா? அதை வந்து நாம் அதிலிருந்து மீள்வது என்பது மிக மிக கடினமாகும். அதனால் வைஷ்ணவ அபராதம் என்பது நம்ம என்றைக்குமே தவிர்க்கணும். நாம அந்த நபரை வந்து அந்த பக்தரை தவறாக எண்ணவில்லை என்றாலும் இறைவனுடைய திருஷ்டில வந்து அது தவறா இல்லையான்றது அவருக்கு தான் தெரியும் இல்லையா? இல்லைன்னா ஐ வுடன்ட் ஹவ் காட் சாஸ்டைஸ்ட் பை என்என்டி பிரபுஜி இல்லையா? ஸோ என்என்டி பிரபுஜி வந்து அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிடுச்சு அவ்வளோதான். அது யாரா இருந்தாலுமே அவருக்கு வந்து ஒத்துக்கவே மாட்டார். டைரக்டா வந்து அவங்க எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்கணும் அதெல்லாம் பார்க்க மாட்டார். தப்பு செஞ்சியா கண்டிப்பா திட்டுவார்.
பிளாஸ்டிங் இது வரைக்கும் நான் நிறைய பேர் பிளாஸ்டிங் பண்ணியிருக்கிறத வந்து கேட்டிருக்கேன் நான். ஓகே, ஸோ அது அந்த ஏன்னா அவர் ஒத்துக்கவே மாட்டார். ஈவன் அந்த டெம்பிள் டீம் ஆல்சோ அங்கே இருக்கிறவங்களுக்கு கூட அதே தான், டைரக்டாக ஹிட் பேசிடுவார். ஆனால் அவர்கிட்ட விஷயங்கள் வந்து நாம கரெக்டாக போய் சார் இல்லையா, அப்போதான் அவருமே வந்து புரிஞ்சுக்காம யாரையுமே அவர் திட்டிடக்கூடாது இல்லையா. பாதி வந்து இன்ஃபர்மேஷன் சொல்லி பாதி போகக்கூடாது. ஆனால் இந்த விஷயத்துல வந்து நாம யாருமே எதுவுமே கம்ப்ளைண்டே பண்ணலை. ஸோ பேசிக்கலி அது நம்ம வந்து பெரிய தவறாகவே எண்ணலை, அதனால அது நமக்கு கம்ப்ளைண்டாகவே தெரியல. ஸோ தட் இஸ் த குவாலிட்டி. இத்தனை ஆண்டுகளுடைய அசோசியேஷன் நம்ம பக்தர்கள் எல்லாருமே வந்து வளர்த்துண்ட ஒரு பக்குவம் ஆக்சுவலி. ஸோ ஐ ரியலி அப்ரிஷியேட் நம்ம டீமை வந்து ஆக்சுவலி. ஓகே, 10 பேர் தான் இருந்தோம், ஆனால் அந்த 10 பேருமே வந்து எஸ் நமக்குள்ள வேணா சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம ஆர்கியூ பண்ணியிருப்போம், ஆனால் அடுத்த டீமோட போய் நம்ம என்னைக்குமே வந்து we never did that. ஓகே, ஸோ தட் இஸ் த கிரேட் குவாலிட்டி அவர் தமிழ் டீம் possess. அதனால இப்படிப்பட்ட ஒரு தமிழ் டீமை வந்து இன்னும் மேலும் மேலும் சிறக்கிறதுக்கு நிறைய பக்தர்கள் வந்து பக்தியில வந்து ஈடுபட்டு பக்தி தொண்டை எடுத்துண்டு இந்த டீமை வந்து வளர்க்கணும்னு இந்த சந்தர்ப்பத்தில் அவங்க எல்லாருமே நான் வந்து கேட்டுக்கிறேன் நான். ஓகே, ஒரு வைணவரின் திருவடிகளுக்கு ஒருவன் தவறு இழைத்து விட்டால் உடனடியாக அவனிடம் சென்று என்ன பண்ணணும், வருத்தம் தெரிவிக்க வேண்டும். எஸ், த டிவோட்டி ரீச்ட் அவுட். நாங்க நினைக்கல, ஆனா அந்த டிவோட்டி ஆஃப்டர் கெட்டிங் அவர் செய்தது தவறென்றதே அவர் உணரல, ஆனா இன்னொருத்தர் சொல்லி பிறகுதான் அவர் வந்து அது தவறென்று உணர்ந்து அவர் வந்து கால் பண்ணார். ஓகே, ஸோ ஆனா அட்லீஸ்ட் அதையாவது அவர் மனஸ்பூர்த்தியா அதை தவறின்னு ஏற்றுக்கொண்டு கால் பண்ணாரான்றது நமக்கு தெரியாது, ஆனா அவர் கால் பண்ணார் இல்லையா. ஸோ தட் இஸ் த குவாலிட்டி. அதை தான் செய்யணும்ன்றாங்க இல்லையா. நம்ம தவறு இழைச்சிட்டா உடனே போய் அந்த நபரிடத்துல வந்து மன்னிப்பு கோரணும். நம்முடைய பொசிஷன் அந்த நபருடைய பொசிஷன் எல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. அவருக்கு தாழ்வா இருக்கலாம், நம்ம உயர்வா இருக்கலாம் இல்லையா. அப்படினால நாம இறங்கி வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கிறோமே அப்படிங்கிற அந்த ஃபீலிங். பேசிக்கலி மன்னிப்பு கேட்கக்கூடிய குவாலிட்டி வந்து அவ்வளவு சுலபத்துல வரவே வராது. அக்செப்டிங் நம்மளுடைய தவறை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு சுலபத்துல வராது. ஓகே, இதுக்கெல்லாம் நிறைய நமக்கு வந்து வி நீட் டு ஹேவ் அ சாதனா. ஓகே, மனசு பக்குவம் அடையும், அப்பதான் அந்த ஒரு பாதைக்கே போக முடியும். சில பேர் இயற்கையில கூட அந்த சுபாவம் உண்டு இல்லையா. ஸோ கேட்கக்கூடிய சுபாவம் அது வேற. ஆனா ஆன்மீக தளத்திலிருந்து வந்து நம்ம வந்து ஒரு அபராதம் பண்ணிட்ட பிறகு போயிட்டு நம்ம வந்து தவறு என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு கேட்கறது வந்து அதுக்கு வெரி கிரேட் ஹார்ட் இருக்கும், ப்ராட் மைண்டட்னஸ், அதாவது ஜென்டில்னஸ் வந்து நம்ம கிட்ட நிறைய இருக்கணும் இல்லையா. பெருந்தன்மை வந்து நிறைய இருந்தாதான் அந்த பாவமே இருக்கும். பெருந்தன்மை இல்லைன்னாக்கா அந்த பாவம் வரவே வராது. அப்போதுதான் அவனது ஆன்மீக முன்னேற்றம் தடைப்படாது, இல்லைன்னா அது அங்கேயே வந்து கட்டாயம். அதன் பிறகு அவர்கள் வந்து ஆன்மீகத்துல வந்து முன்னேறி செல்வது என்பது முடியாது. ஓகே, நான் விக்ரியா விஸ்வ சுப்ருத சகஸ்ய சாம்யேன வீதாபிமதேஸ்தவாபி மகத் விமானாத் ஸ்வாக்ருதாத்மி மாத்ருன் நங்கஷ்யதி அதூராத் அபி ஸ்வபானிஹி. மேலும் நீரே அனைத்து உயிர்களின் நண்பராக விளங்கும் முழுமுதற் கடவுளின் நண்பராவீர். ஸோ ரகுகணன் வந்து சொல்லிட்டு இருக்கார். டில் ஐ திங்க் எண்ட் அவரே தான் பேசிட்டு இருக்கார். ஸோ இப்போ குளோரிஃபிகேஷன் ஆஃப் ஜடபாரதம். ஓகே, ஜடபாரதருடைய பெருந்தன்மை பற்றி பேசுறார் இல்லையா. இப்போ இந்த கதையெல்லாம் நம்ம கேட்குறோம்னா நாமளுமே அத்தகைய குவாலிட்டிஸ் எல்லாம் டெவலப் பண்ணிக்கணும். ஸோ மன்னிக்கக்கூடிய ஒரு குணம் வந்து நம்ம கிட்ட ரொம்ப முக்கியம். ஸோ குற்றமாக கருதாம இருக்கிறது அது இன்னும் பெரிய குவாலிட்டி இல்லையா. ஒருத்தர் நம்ம கிட்ட அவங்க நம்மளை வந்து நம்ம இடத்துல குற்றத்தையே இழைத்திருந்தாலும் நாம் அந்த கோணத்தில் அவரை ஆராயாமல் பாதிப்பு நமக்கு மட்டும்தான் அப்படின்னும் பொழுது அதை வந்து சகித்து கொள்ளக்கூடிய அந்த சகிப்புன்றதை விட வந்து நம்ம வந்து அதை வந்து அந்த நபருக்கு வந்து நல் மார்க்கத்தை பகவான் ஏற்படுத்தி கொடுக்கட்டும்ன்ற அந்த பிரார்த்தனைகளோட நம்ம போயிடணும். அவர் செய்த தவறுகளை வந்து நாம மனசுலயே வச்சு நம்ம வந்து எடுத்துட்டு போகக்கூடாது. அது அழுத்தம் இல்லையா, சப்ரஸ் பண்ணவே கூடாது. அதை வி ஷுட் லீவ் இட் ஃப்ரீலி, அதை விட்டுறணும். ஓகே, போன போதும். பிகாஸ் தட்ஸ் ஹவ் ஆக்சுவலி வி நீட் டு டெவலப். ஓகே, நம்ம சொன்னா அந்த நபர் திருந்துற மாதிரி இருந்தால் எடுத்துரைக்கலாம். ஒருவேளை நாம சொல்றது அந்த நபர் கேட்க மாட்டாங்கன்னாக்கா பிரார்த்தனைகள் பண்ணலாம். ஏன்னா இந்த அபராதத்தினால அந்த நபர் பின்னாடி வந்து கஷ்டப்படக்கூடாது இல்லையா. அப்படிங்கிற அந்த பெரிய மனசு வந்து நமக்கு இருக்கணும். ஆனா நமக்கு அப்படி கிடையாது. அப்படின்னா பக்தர்கள் பற்றி சொல்ல இன் ஜென்ரலா ஒரு நபர் வந்து இன்னொரு நபரால துன்பத்தை அடைகின்றான் என்றால் மீண்டும் அந்த
நமக்கு துன்பம் இழைத்த அந்த நபர் வந்து சங்கடப்படும் பொழுது நாம் என்ன பண்ணுவோம்? இமீடியட்டா எனக்கு அன்னைக்கு அவன் இந்த இது செய்தான், அதனாலதான் இன்னைக்கு அவன் இந்த இதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கான் இல்லையா? வி திங்க் தட் வி ஆர் a கிரேட் பர்சன் இல்லையா? ஸோ அந்த அந்த குவாலிட்டி வந்து நன்மையே கிடையாது. நாம ஒருத்தரால கஷ்டப்பட்டதால அந்த நபரும் கஷ்டப்படணும்னு நினைக்கிறது வந்து இட் இஸ் எ ரிவெஞ்சஸ் இல்லையா? அதாவது பழி தீர்க்கக்கூடிய அந்த நிலை, அந்த உணர்வு வந்து நம்ம கிட்ட பொறாமை, பழி தீர்க்கக்கூடிய முறை, இது எல்லாமே உண்டு. ஸோ இங்க நண்பர் என்று சொல்லப்படுவது எதனால? ஸோ நண்பர் பகைவர் இப்படி எடுத்துட்டோம்னாக்கா, ஒருத்தர் நமக்கு நன்மையே செய்யறதுனால அவங்கள வந்து நண்பராக நினைக்கிறது வந்து இயல்பு. ஆனா ஒருத்தர் வந்து நமக்கு தீமை செய்த பிறகு அவரை வந்து நம்ம நண்பராக ஏற்றுக்கொள்றது நம்முடைய பெருந்தன்மை இல்லையா? அந்த பெருந்தன்மையான மனது அப்படின்னா, அவர் நமக்கு குற்றம் இழைத்திருந்தாலும் அதை மன்னிக்கக்கூடிய ஒரு மனசோட அவங்கள வந்து ஏற்றுக்கணும். மேலும் அவர்கள் வந்து தவறு இழைக்காமல் இருக்கிறதுக்கான பிரார்த்தனைகளையுமே நாம செய்யறோம் இல்லையா? ஸோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் தான் வந்து மிக தெய்வீகமான இயல்புகள் தான் இது. ஓகே, ஸோ இங்க ஜடபாரதமே வந்து ரகுகணன் செய்த தவறுகள் வந்து பெருசா கருதவே இல்லை வந்து அதனால இங்க ரகுகணன் என்ன பண்றார்? யோசிக்கிறார். ஏன்னா இறைவனாலதான் அந்த மாதிரி பொறுத்துக்க முடியும் இல்லையா? இறைவன் தான் அதை வந்து அன்றாட வாழ்வில் ஒரு நிகழ்வு என்ற எடுத்துக்கொண்டு போவார். ஆனா அந்த குவாலிட்டி வந்து நம்ம கிட்ட கிடையாது இல்லையா? ஸோ அப்போ அத்தகைய குவாலிட்டியை வந்து ரகுகணன் வந்து ஜடபாரதரிடம் கண்டதால பகவானுடைய நண்பன் என்று இந்த இடத்துல வந்து புகழ்கின்றார். நீர் அனைவரிடத்தும் சமநோக்கு உடையவர், வித்யா வினய சம்பன்ன மாதிரி. ஓகே, அவருடைய உடற்கருத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கின்றேன் அப்படின்னா பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து அவர் வந்து எஸ் மூட் அவுட். உண்மை அவமதித்தன் மூலம் நான் பெரும் குற்றம் செய்திருக்கின்றேன் இல்லையா? அவர் வந்து எத்தனை குற்றங்கள் இழைச்சிருக்காரு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? நீங்க உங்களை பார்த்தா டயர்டா இருக்கு இல்லையா? ரொம்ப தூரம் நீங்க பல்லக்க தூக்கிட்டு வர்றீங்க அப்படிங்கிறது வந்து 10வது ஸ்லோகத்துல சொல்றாரு இல்லையா? அதுக்கு வந்து ஜடபாரதர் என்ன சொல்றாரு எஸ், அதாவது நான் வந்து ஒரு ஆன்மீக, அதாவது ஆத்மா இல்லையா? நான் ஒரு ஆத்மா, மேலும் இந்த உடலிலிருந்து வேறுபட்டவன் அப்படின்ட்டு சொல்றாரு. இந்த இது வந்து வாட் எவர் அவர் சொன்ன அந்த அயர்வு இதெல்லாமே வந்து ஆன்மாவுக்கானது கிடையாது, என்னதுக்கானது கிடையாது. நான் என்பது ஆன்மாவின் நிலையிலிருந்து நான் நோக்குகிறேன் இல்லையா? நான் ஒரு ஆன்மா, நான் உடல் கிடையாது. நீங்கள் சொல்றபடி என் உடலுக்கு அயர்வு இதெல்லாமே வந்து என்னுடைய ஆன்மாவுக்கானது கிடையாது அப்படிங்கிறது வந்து ரிப்ளை பண்றாரு இல்லையா? ஸோ சோல் அப்பியர்ஸ் fatigued due to body labor like milk rice in a pot in the heat. இந்த கன்ஃபியூஷன் வந்து யார் சொல்றது? ரகுகணா வந்து சொல்லக்கூடும். மேலும் அவர் அது மாதிரி விளக்குறார் இல்லையா? ஒரு பானையில் அரிசி, மண்பானை, இதுல வந்து அரிசி பால் எல்லாம் போட்டு கொதிக்கும் பொழுது எல்லாமே மிக்ஸ் ஆயிடும் இல்லையா? ஆனா உண்மையிலே மண் எனக்கூடிய அந்த பொருள் எப்பவுமே இருக்கக்கூடிய ஒன்று தான். ஆனா வேறு ஒரு ரூபத்துல அது வந்து உருமாறி இருக்கு, அவ்வளவுதான் தவிர அதாவது மண் பாத்திரமாக மாறி இருக்கிறத தவிர, ஆனா மண் பாத்திரமே வந்து மண்ணாகி விடாது இல்லையா? ஏன்னா அதுல வந்து குயவனுடைய புத்தி கூர்மை இல்லையா? அங்க இறைவன் தான் இன்டெலிஜென்ஸ் இல்லையா? ஸோ மனிதர்களில் இருக்கக்கூடிய புத்தி வந்து பகவான் என்று சொல்லியிருக்கார் 10வது சாப்டர் பகவத்கீதையில விபூதி யோகத்துல. ஸோ அந்த குயவனுடைய நாலேஜ் இல்லையா? அவருடைய இந்த பானையை வந்து செய்யறதுக்கான நாலேஜ், அப்படியே மண் வந்து டைரக்டா பாத்திரம் ஆயிடாது இல்லையா? ஸோ ஆனா இந்த பாத்திரம் என்பது உண்மை, ஆனா அது தற்காலிகமானது அப்படிங்கிறதுமே விளக்குறாரு இல்லையா? ஆனா மண் வந்து தட் இஸ் த ஒரிஜினல் ஃபார்ம் இல்லையா? ஆனா இதை வந்து இன்னொரு விதமா உருமாறி இந்த இடத்துல வந்திருக்கு. அது போல நாம் எல்லாருமே ஆத்மாக்கள் எல்லாமே எப்பவுமே நித்தியமா இருக்கிறவங்க தான். ஆனா நாம என்ன பண்றோம்? இந்த ஒரு சரீரம் எனக்கூடிய இந்த எந்திரத்துல வந்து ஏந்தி வந்திருக்கோன்றது வந்து ரொம்ப அழகா இந்த ஓமையை கொண்டு ஐ திங்க் 22வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? நெக்ஸ்ட் 2வது வந்து உங்களுக்கு வயசாயிடுச்சு, ஆனால் நீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங், அதாவது உறுதி கிடையாது, வெறும் குண்டா இருக்க அப்படிங்கிறதுமே சொல்றாரு ஆக்சுவலி. ஸோ இந்த உடல் அளவில் இருக்கக்கூடிய மெலிந்து இருக்கக்கூடியது மற்றும் வந்து அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா திடகாத்திரமா இருக்கிறது, இது எல்லாமே வந்து பசி தாகம் இது எல்லாமே வந்து ஆன்மாவுக்கானது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா விளக்கத்தை கொடுத்துறாரு. ஓகே, அது வந்து அதே 5.10 ஸ்லோகத்திலே வரதுதான். நெக்ஸ்ட்
சாரி 9 10 ஸ்லோகத்துல வருது. ஓகே, 6வது ஸ்லோகம் தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். 2வது கொஸ்டின் 9வது ஸ்லோகம். அதுக்கப்புறம் அதாவது நீ என்ன மரணிச்சிட்டியா என்ன, அதாவது ஏன்னா அவர் பல்லக்கு தூக்குறது ஏடா கூடமா தூக்கிட்டு போறாரு இல்லையா, அதை கண்டு அவர் சொல்றாரு. ஸோ அதாவது லைக் வித்தின் யுவர் பாடி, நீ உள்ளுக்குள்ள ஆல்ரெடி நீ என்ன மரணித்து விட்டாயா. நம்ம தமிழ் லேமேன் பாஷையில பார்க்கணும், அதாவது இந்த லாங்குவேஜ்ல ஸ்லாங்ல பேசணும்னாக்கா சாவுகிராக்கி அந்த மாதிரிலாம் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஓகே, ஸோ நீ என்ன செத்துட்டியா என்ன, நீ இப்படி போன மாதிரி நீ வந்து அதாவது போகக்கூடிய பாதையை வந்து நீ சரியா பார்க்காம போறியே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அவர் சொல்றார் இல்லையா, என் ஜடபாரதர் என்ன சொல்றார், இந்த பிரபஞ்சத்துல படைக்கப்பட்ட அனைத்து வஸ்துக்களுக்குமே வந்து முதலும் முடிவும் உண்டு. ஆன்மாவுக்கு மட்டும்தான் வந்து ஆன்மா மட்டும் தான் நித்தியமானது. ஸோ அதை வந்து நாம அழிக்க முடியாதுன்றதை வந்து சொல்றாரு. அடுத்து, உனக்கு தெரியுமா நான் உன்னுடைய எஜமானன் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா இவர் அரசன் இல்லையா, அந்த நிலையிலேருந்து. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்றார் ஜடபாரதர், நீ இன்னைக்கு எஜமானனா இருக்கலாம், நான் இன்னைக்கு சேவகனா இருக்கலாம். ஆனா இது நித்தியமானது கிடையாது. நாளைக்கு நானே வந்து எஜமானன் ஆகலாம், நீங்க சேவனாகலாம். ஏன்னா நாம் என்ன ஏற்றிருக்கக்கூடிய பாத்திரங்கள், கதாபாத்திரங்கள் வேறுபடும் இல்லையா. நான் இன்னைக்கு ஒரு லேபர் மாதிரி நான் தோன்றேன்னா, நீங்க இப்ப அரசனாக தோற்றத்துல இருக்கீங்க. ஆனா நீங்க மரணித்த பிறகு வேற ஒரு உடலை எடுக்கும்போது சேம் அதே ராஜ உடலாக கிடைக்க போறது ஒண்ணும் கிடையாது இல்லையா. வேற என்ன உடல் கிடைக்கிறதோ அதற்கேற்ற கதாபாத்திரங்களை ஏற்று நாம வாழ வேண்டியதுதான். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை. ஸோ அதனால இட் இஸ் எ டியூட்டி. அதாவது மன்னருடைய இது வந்து கடமை வந்து தண்டிக்கிறது உண்டு, தவறிழைத்தான். ஸோ அதை வந்து அவர் நிராகரிக்கல. ஆனா இந்த காரணத்தையுமே வந்து அவர் சொல்றார், நான் உன்னுடைய எஜமானன், ஸோ நீ தவறு இழைச்சா நான் உனக்கு தண்டனை என்பது உண்டு அப்படிங்கிறது. வெளிப்புற தோற்றத்துல வந்து அவதூதரா இருக்கக்கூடிய அவர் உள்ளுக்குள்ள வந்து ஆத்ம நிலையில் நிலை பெற்றிருக்கிறார் என்பது ரகுகணனுக்கு தெரியாது இல்லையா. ஸோ அதனால்தான் அவர் பார்க்கறதுக்கு அவதூதரா இருந்த போது அவர் சொல்றார், யூ ஆர் எ மேட் பர்சன் அப்படின்றார், நீ ஒரு பைத்தியக்காரன் இல்லையா, அதனால உனக்கு நான் தண்டனை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்வார். ஆனா அவர் சொல்வார், நான் வந்து பார்க்கறதுக்கு நான் பைத்தியக்காரனாக இருந்தாலும் நான் தன்னுணர்வுல வந்து நிலை பெற்றிருப்பவன். அதனால நீ எனக்கு தண்டனை வழங்குவதால எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4-5 கான்வர்சேஷன்ஸ் வந்து நாம படிச்சிருக்கோம் இல்லையா. 6வது ஸ்லோகம், 7வது ஸ்லோகம், 9வது ஸ்லோகம், 10வது ஸ்லோகத்துல எல்லாமே இது வருது இந்த சாப்டர். ஓகே, இந்த இத்தனையுமே வந்து அதற்கான பதில் எல்லாமே வந்து ஜடபாரதர் அழகா சொல்றார் இல்லையா. உண்மை அவதரித்த நாள் அதெல்லாம் உணர்ந்த பிறகுதான் வந்து இப்போ மன்னிப்பு கோருகிறார் இல்லையா ரகுகணன். நீர் எந்த விதமான நன்மையோ தீமையோ அடைந்து விட மாட்டீர், நீர் உமது தீர்மானத்தில் உறுதியுடன் இருக்கின்றேன், ஆனால் நானும் ஒரு குற்றம் இழைத்திருக்கின்றேன் அப்படின்னா அவர் ஸ்திரமாக தன்முன்னொரு பாதையில நிலை பெற்று விட்டார். யாரு, ஜடபாரதர். ஸோ அவர் வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் வந்து ஸ்திரமாகிவிட்டார். ஆனால் இவர் இன்னும் வந்து ரஜோ குணத்துல இருக்கார், தமசி குணத்துல பேசுறார் இல்லையா. ஒரு வைணவனின் தாமரை திருவடி கிடைத்த குற்றத்தின் காரணமாக நான் சிவபெருமானை ஒத்த ஆற்றல் பெற்றிருந்தாலும் தங்கள் முன் தோற்று விடுவேன்னு சொல்றார். ஸோ அதாவது எந்த அளவுக்கு ஒரு மன்னனுக்கு நிறையவே ஆற்றல் இருக்கும், அத்தகைய ஆற்றல்கள் இருந்தாலுமே வந்து நான் வந்து தோற்று போயிடுவேன்னு சொல்றார். அதாவது என்னால் வெற்றி கொள்ள முடியாது அப்படின்றார். ரகுகண மன்னர் மிகுந்த அறிவாளி, அதனால்தான் அவர் வந்து ஒரு ஆசிரமத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தார், ஆன்மீக குருவை தேடணுன்றதுக்காக சென்று கொண்டிருந்தார் இல்லையா. அதனால ஒரு வைணவரை அவமதிப்பதினால் விளையும் நன்மை தீமை எல்லாமே அவருக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் ஜடபாரதத்துல வந்து மன்னிப்பை கோரி பெறுவதில் மிக்க ஆர்வமுடையானார். இல்லைன்னா முடியாது இல்லையா. அதாவது இவர் போய் கேட்கலன்னா அந்த மன்னிப்பு என்பது இருக்கா இல்லையா. அதற்கான பலனை வந்து ரகுகண மன்னர் வந்து அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஒரு வைஷ்ணவ அபராதத்திற்கான பலனை வந்து கண்டிப்பாக அனுபவிக்கணும். அதை உணர்ந்ததுனால்தான் அவர் உடனே என்ன பண்றார், மன்னிப்பு கோருகின்றார். ஓகே, ரகுகண மன்னரின் காலடிகளை பின்பற்றிய ஒரு வைணவரின் திருவடி தாமரைகளுக்கு குற்றம் இழைக்காது அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு படிப்பினை. ஸோ நாம மன்னரை போல நாம வந்து ஒரு வைஷ்ணவாவை வந்து நாம அவமானம் படுத்தக்கூடாது. ஓகே, நமக்கு முடிஞ்சா அவங்களுக்கு சேரிட்டி பண்ணலாம், முடியலையா
நமஸ்காரங்களை கொடுத்துட்டு சைலண்டா ஒதுங்கிடலாம். ஸோ இதுதான் நம்ம மனசுல வச்சுக்க வேண்டியது. இதற்கான சில சப்போர்ட்டிவ் ஸ்லோகாஸ் வந்து சைத்தன்ய சரிதாமிரத்துல இருந்து கொடுத்துருக்காங்க இல்லையா. சுலபானி சமயதி பக்த பக்த நிந்தகரே भागवत प्रमाण तथापि शुक्रमरे ये वैष्णवरे नित्य सर्वज्ञ हाय जे से जनरे हत பாத சர்வ சாத்திரக்கே காய். அதாவது திருசுலத்தினை சிவபெருமான திருசுலத்தினை காட்டிலும் இல்லையா ஆற்றல் மிற்றவராக இருந்த போதிலும் ஸோ இவரை வந்து புகழாரம் சுட்டுகிறார். அவன் ஒரு வைணவனை அவமதித்தான் என்றால் அவன் தனது ஆன்மீக நிலையிலிருந்து நிச்சயம் கீழே விழுவான். ஸோ விழுந்தோன்னா மறுபடியும் வந்து எழுறது ரொம்ப கஷ்டம். இதுவே வேதங்கள் அனைத்தினுடைய தீர்ப்பு என்று சொல்லப்பட்டு. ஓகே, வைஷ்ணவேரா நிந்தா கரிபேகா யார கானா தாரா ரக்ஷா சாமர்த்தியா நாஹிகா கோனா ஜானா சோலாபானி சாமாயதி வைஷ்ணவேர நிந்தே ததா பிஹா நாசாயா कहे शास्त्र वृंदे इहाना मानिया ये सुजन निंदा करे जन्मे जन्मे हे पापिष्टा दैव दोष மறை. வைஷ்ணவரை நிந்தனை செய்யும் ஒருவனை யாராலும் காப்பாற்ற முடியாது. கண்டிப்பா அம்பரீஷ் மகாராஜ் கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா. ஸோ அம்பரீஷ் மகாராஜ் வந்து துர்வாச முனிவர் அவருக்கு வந்து அவரை வந்து கொல்லணும்னு நினைக்கிறார் இல்லையா. அப்போ ரக்ஷணைக்காக அம்பரீஷ் மகாராஜ் என்ன பண்றார், பகவான திருவடிகள்ல வந்து சமர்ப்பிக்கிறார். இப்போ பகவானுமே வந்து அந்த சுதர்ஷனத்தை வந்து அனுப்புறார். ஸோ அந்த சமயத்துல தான் துர்வாச முனி எல்லா லோகங்களையுமே வந்து ஒரு ரவுண்டு ஓடி வந்துடுறார். ஸோ அதன் பிறகு வந்து ஸோ இவர்கிட்ட அம்பரீஷ் மகாராஜ் கிட்ட வந்து மன்னிப்பு கோருகிறார் இல்லையா. ஸோ அதனால வைஷ்ணவ அபராதங்களை நாம கண்டிப்பா தவிர்க்கணும். ஓகே, வைணவரை நிந்தனை செய்யும் ஒருவனை யாராலும் காப்பாற்றவே முடியாது. ஸோ யாராலுமே பகவானும் வந்து காப்பாற்ற முடியாது. ஸோ அவரே வந்து பனிஷ்மெண்ட் தான் கொடுக்குறார். சிவபெருமானை போல சக்தி உடையவராக ஒருவன் இருந்த போதிலும் அவன் வைணவரை நிந்தித்தான் என்றால் நிச்சயமாக அழிந்து போவான். வெரி ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் இல்லையா. இதுவே சாஸ்திரங்களுடைய தீர்ப்பு இல்லையா. ஸோ சாஸ்திர விதிகள்ல இதுதான் வழங்கப்பட்டிருக்கிறது என்று தீர்ப்பு. மேலும் ஒருவன் சாத்திரங்களின் தீர்ப்பை மீறி ஒரு வைஷ்ணவரை நிந்தித்தான் என்றால் அவன் பிறவிகள் தோறும் துன்புறுவான். ஒவ்வொரு பிறவியிலுமே வந்து அவன் வந்து கஷ்டப்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவான். ஸோ இதோட இந்த 5ஆம் காண்டத்தினுடைய 10வது அத்தியாயத்துக்கான சில பிரபுபாதருடைய பொருளுரைகள் வந்து இத்தோட நிறைவடைகின்றது. ஸோ வாஞ்ச கல்பதாரு பெஷ்ய கிருபா சிந்து பேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவிருந்து ஜெய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் குஜே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஏதாவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। வைஷ்ணவர்கள் வந்து மத்தவங்களை ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நிந்திக்க வாழ்க அவங்களுக்கு ஒன்றும் தண்டனை இல்லையா மாதாஜி? என்ன மாதாஜி? நம்ம வந்து வைஷ்ணவர்களை யாரையும் நம்ம ஒண்ணும் சொல்லக்கூடாது, சொன்னா நமக்கு வந்து ஆன்மீகத்துல இடம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி வைஷ்ணவர்கள் அவங்க நடந்துக்கணும்ல, கரெக்டா நடந்துப்பாங்களா மாதாஜி? நான் சாதாரணமா தான் கேட்கிறேன். வைஷ்ணவர்கள் perfect ஆ correct ஆ இருப்பாங்களா? நடந்துப்பாங்க. வைஷ்ணவர்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னாக்கா கருணை உள்ளமோடு இருப்பாங்க. நாம அவங்களுக்கு தவறே இழைத்தா கூட வந்து அதை தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டார். சரி. Okay, that will be இல்ல the- வைஷ்ணவர்களை பார்க்கும்போது தான் தான் பெரிய கிரேட்ன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னா அவங்க குவாலிஃபைடு வைஷ்ணவா கிடையாதுன்னு அர்த்தம். தேர் நாட் வைஷ்ணவா ஸ்டில் அர்த்தம். ஓ சரி, ஓகே. எஸ், வைஷ்ணவா இஸ் ஹையஸ்ட் குவாலிட்டி எபோவ் பிராமணா. எல்லா சாஸ்திரங்களையுமே வந்து புரிஞ்சு ஸோ உத்தம நிலையில போனவங்க தான் வந்து வைஷ்ணவான்னு சொல்லுவாங்க, மகாபாகவதாள் அந்த மாதிரி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ.